ராமா ராம ராமா ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நான் ஏதோ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், ரொம்ப நேரமா ஹரே கிருஷ்ணா டியூன் பாடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இப்பதான் எனக்கு புரிஞ்சுச்சு யாரோ கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னு. கொஞ்சம் அப்புறமா வீட்டுல சண்டை போடுங்க, ஒரு 10 மினிட்ஸ் அப்புறம். இப்போ பக்தியா பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ ஆன் பண்ண முடியல என்னால. எந்த ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேம், நான் வந்து கிளாஸ் வந்து எடுத்துட்டு பூஜை பண்ணலான்னு போனா ஹரே கிருஷ்ணா மாமந்திரா முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கேன் மேம். ஃபுல்லா எங்க ரொம்ப நாள் ஆச்சு மாதாஜி பார்த்து. அது ரொம்ப ரெகுலரா அட்டென்ட் பண்ணுது மாதாஜி கிளாஸ், என்னை விட கூட. அதனால வந்து நான் கிளாஸ் எடுக்கச்சே என்னோட பிளேஸ்ல சேர்ல உட்காந்து உங்க முன்னாடி எங்க காணும், உங்க முன்னாடி கொஞ்சம் வெக்கம், அதுக்கு கேமரா பாக்காது. ஆனா ஹரே கிருஷ்ணா மாமந்திரா வந்து உட்கார்ந்து இருக்கு, அது உங்களுக்கு காட்டணும்னு கேட்கணும்னு நினைச்சேன். அதிக மாதாஜி எங்க உங்க பூனையை காணுமே அப்படின்னுட்டு. பூனை எப்பவுமே கிளாஸ் அட்டென்ட் பண்ண மாதாஜி. ஆனா இப்பதான் தெரிய வந்துச்சு கிளாஸ் அட்டென்ட் பண்றதோட இல்லாம என் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிச்சு அதுன்னு. அதான் பொலிட்டிக்ஸ்ல கூட சொல்லுவாங்க சீட்டை விடவே கூடாது அப்படின்னு. சீட்டை விட்டோம்னா பாருங்க, யூஸ்வலா கேமரா முன்னாடி எல்லாம் வராது, அது பின்னாடிதான் இருக்கும். இப்ப வந்து நான் எந்திரிச்சு போய் கொஞ்சம் பூஜை பண்ணிடலாம் கோயில் போறேனேன்னு பார்த்தா அது வந்து திரும்பி பாக்குறேன், எங்க அம்மா பாருங்க பின்னாடி பாரு வந்து ஒத்துக்காதுடாடுன்னு பார்த்தா. நல்ல வேலை நான் வீடியோ ஆஃப் பண்ணேன். வீடியோ ஆஃப் பண்ணலன்னா நீங்க எல்லாம் வந்து அவங்க கிளாஸ் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். யூடியூபும் ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி மேம், ஐ வில் மேக் a move மேம். Thank you so much. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்வு வளமுடன் மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்பதான் மகாராஜி 24th வர்றாரு மாதாஜி சென்னைக்கு. ஓகே ஓகே. அப்புறம் இங்கே இருப்பாருன்ட்டு வேற கீதா மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே. இங்க டெம்பிள் பிரசிடென்ட் இன்னைக்கு போட்டுக்காரு. அவங்க சர்வெண்ட் முத நாள் வந்துடுறாங்க, மறுநாளைக்கு அவர் வர்றாரு. ஓகே ஓகே ஓகே. அவர் இங்கே 6 மாசம் இருப்பாருன்னு சொல்றாங்க. மோஸ்ட்லி சம் இனிஷியேஷன்ஸ் எல்லாமே சென்னையில நிகழறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகே. யாராவது தமிழ்ல இனிஷியேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க 16 ரவுண்ட்ஸ் அவங்கவுங்க டீச்சர்ஸ் கிட்ட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ரெக்கமெண்டேஷன் ஃப்ரம் த டீச்சர் இஸ் இம்பார்ட்டன்ட். ஓகே. 6 அவங்க அஷூரன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து கன்சிடர் பண்ணுவேன். என்னோட டிவோட்டிஸ் வந்து நான் கண்டிப்பா எனக்கு தெரியும், அதனால அதுக்கு புஷ் பண்றதுல நான் எதுவுமே யோசனை பண்ண மாட்டேன். பட் வேற யாராவது எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கனாக்கா இது ஒரு அரிய வாய்ப்பு தான். ஏன்னா நிறைய வாட்டி பிரபுஜி கேட்டுட்டே இருக்காரு, ஆனா நான் தமிழ்ல பத்தி எதுவுமே சொல்றதே இல்லை. ஏன்னா யாருமே வந்து என்கிட்ட இனிஷியேஷன் எடுத்துக்கணும்னு கேட்கவும் இல்லை. நானும் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடா தான் இருக்கேன். ஏன்னா எந்த அளவுக்கு இந்த 16 ரவுண்ட்ஸ் அண்ட் 4 ரெகுலேஷன்ஸ் பரிபாலிப்பாங்கன்றதுல எனக்கு வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதனால வந்து ஸோ அது அஷூரன்ஸ் வந்து டீச்சர்ஸ் கொடுத்தாங்கனாக்கா, அந்தந்த கிளாஸ் டீச்சர்ஸ் கொடுத்தாங்கனாக்கா தென் ஐ வில் திங்க் அபவுட் தட். ஸோ அப்படி யாராவது இருந்தீங்கன்னாக்கா இனிஷியேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு வருடம் வந்து நீங்க வந்து 16 மாலை பண்ணதுக்கான ஒரு அஷூரன்ஸ் இருக்கணும். ஓகே. 4 ரெகுலேஷன்ஸும் நீங்க வீட்டில் பரிபாலிக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே இருக்கணும். ஓகே. ஸோ இத்தனையுமே இருந்து அந்த ஐடிசி கோர்ஸ் பண்ணலைன்னா எனக்கு சொல்லுங்க. ஒரு ஷார்ட்டா ஒரு 5 நாள் ஐடிசி கோர்ஸ் வந்து எத்தனை பேர் யாரெல்லாம் ஐடிசி கோர்ஸ் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இது வரைக்கும் சர்டிஃபிகேட் வாங்காதவங்க, இனிஷியேஷன் எடுத்துக்க போறேன்னு நினைக்கிறவங்க, அவங்க மட்டும் எனக்கு வந்து என்கிட்டயோ இல்லை மணிமேகலை மாதாஜிக்கிட்டயோ சொல்லுங்க. ஸோ தட் வில் ஹாவ் ஒரு வாரம் ஐடிசி கோர்ஸ் பண்ணி ஐடிசி சர்டிஃபிகேட்ஸ் கூட வாங்கிக்கணும். வித்தவுட் ஐடிசி சர்டிஃபிகேட் நம்ம வந்து இனிஷியேஷன் தீட்சைக்கே வந்து அனுப்ப முடியாது. ஓகே. பட் ஒரு கண்டிஷன் என்னன்னாக்கா, தீட்சை எடுத்த பிறகு யூ ஹாவ் டு இன்வால்வ் இன் த
டெம்பிள், நான் என்ன சேவா இருக்கோ அது எல்லாமே கொடுப்பேன். அதில் உங்களுக்கு என்ன முடியறதோ அதை எடுத்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சேவையில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இனிமேல் வந்து ரெக்கமெண்டேஷன், அவ்வளோதான். சேவை பண்ணாதவங்களுக்கு நோ ரெக்கமெண்டேஷன். சும்மா இனிஷியேஷன் கொடுத்துட்டு, ஏன்னா அதுவும் வித்தவுட் சேவா வந்து இனிஷியேஷன் எடுத்தவங்களுக்கு வந்து ஃபால் டவுன் கண்டிப்பாக உண்டு. ஓகே, சேவையில் நம்ம வந்து ஈடுபடலைன்னா ஒரு சகஜிய மாதிரி தான் நம்ம வந்து பிஹேவ் பண்ணுவோம். அப்போ மறுபடியும் வந்து என்ன பண்ணுவோம், வில் பி இந்த என்டர்ட் இன் த சின்ஃபுல் ஆக்ட்ஸ் தான். அதனால வந்து நம்மளை நாம வந்து ரட்சித்து கொள்ளணும் அப்படின்னா இந்த பாவ செயல்கள்லேருந்து ரட்சித்து கொள்றது. ஸோ அது வந்து பக்தி தொண்டு பண்ணால் மட்டும்தான் நம்மளால ரட்சித்து கொள்ள முடியும். அதனால இறை தொண்டு பண்ண மாட்டேன், நான் வந்து வெறுமனே எனக்கு தீட்சை கொடுங்க, நான் 16 மாலை 4 ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறேன்னா டீச்சர்ஸ் ப்ளீஸ் டோன்ட் ரெக்கமெண்ட் ஒன்லி. ஓகே, ஸோ ஏன்னா வித்தவுட் எனி சேவா யூ கேன் நாட் சஸ்டெயின் தட் ஆஸ்டரிட்டி வந்து நீங்கள் உங்களால் பரிபாலிக்க முடியாது. ஓகே, உங்களுடைய அதாவது எல்லாருடைய மனசு அவ்வளோதான். ஸோ தட் மைண்ட் கேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மனசு தான் நமக்கு மிகப்பெரிய எதிரியே கூட. ஓகே, அந்த மனசை கட்டுப்படுத்துறது வந்து பக்தி சேவை தான். இந்த சேவையே நான் உங்களுக்கு மேண்டேட்ரி எதுக்கு பண்ணுறேன்னா உங்களுடைய நன்மைக்கு தான், எனக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் செய்யலைன்னா நான் வேற யாராவது வச்சு செய்வேன், இல்லை நானே கூட செய்வேன், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த சேவையினால உங்களுக்கு தான் நன்மை. ஸோ யாரெல்லாம் இனிஷியேஷன் எடுத்திருக்கீங்களோ அவங்க சேவையில் இல்லைனாக்கா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவங்களுடைய பக்தி பாதையில் வந்து பயங்கரமான கஷ்டங்கள் வரும். இது உண்மை. ஏன்னா சேவையில் ஈடுபடாதப்போ நம்ம மனசு சஞ்சலம் என்பது தானாக ஏற்படும். இதெல்லாம் ப்ராக்டிக்கல், இது எதுவுமே மந்திர இதெல்லாம் கிடையாது. ஓகே, நம்ம ஒன்றுத்துல ஈடுபடலைன்னா இன்னும் உதவாத ஒரு விஷயத்துல தான் நம்ம ஈடுபடுவோம் இல்லையா, தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம மூக்க நுழைப்போம். ஸோ அப்போ என்ன ஆகுனாக்கா அந்த கர்ம பந்தனத்துக்கு நாம் ஆட்கொள்ளப்பட்டு ஸோ பாவ செயல்கள் செய்வதற்கான ஒரு வாய்ப்புக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அதுலேருந்து நம்மளை வந்து காப்பாற்றி கொள்ளணும்னாக்கா பக்தி தொண்டு ஒன்று தான். அதனால வந்து எங்கிருந்தாலும் இறை தொண்டு பண்ணணும். ஸோ உங்களுக்கு வீட்டுக்கிட்ட கோயில் இல்லைன்னா ஸோ பெட்டர் ஆன்லைனில் ஏதாவது உங்களால் முடிஞ்ச சேவையை எங்களுக்கு எடுத்துட்டு நீங்கள் பண்ணலாம். ஓகே, அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தீட்சை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியராக நான் இங்கே கம்யூனிகேட் பண்ணுறேன். ஸோ டீச்சர்ஸ் யார் இருந்தாலும் இங்கே வந்து ப்ளீஸ் கம்யூனிகேட் டு அதர் டீச்சர்ஸ், அதர் அட்மின்ஸ் ஆல்சோ. ஓகே, அதனால் வந்து நம்ம வந்து இந்த பத்ராச்சலம் பிரபுஜி நீங்கள் தீட்சை எடுக்க விரும்புனீங்கனாக்கா நீங்கள் டீச்சர் யார், லெவல் 1 லெவல் 2ல யார் எங்கே படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அந்த டீச்சர் மூலிமா வந்து நீங்கள் வந்து ரெக்கமெண்டேஷன். ஆனால் 16 மாலை மற்றும் 4 ரெகுலேஷன்ஸ் வந்து 1 இயர் வந்து நீங்கள் கண்டிப்பாக பரிபாலிச்சிருக்கணும். ஓகே, ஸோ இந்த கன்ஸ்ட்ரெயின் இருந்தால் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 7-8 மந்த்ஸ் பண்ணியிருந்தாலும் அனதர் 4-5 மந்த்ஸ், ஏன்னா தீட்சை எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியாது. மோஸ்ட்லி சென்னையில் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்னு நான் அதாவது ப்ரெடிக்ஷன் ஏன் பண்ணுறேன்னா அதாவது நம்ம குரு மகாராஜ் வந்து ஒரு 6 திங்கள் அங்கேயே இருக்க போகிறார் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. ஈவன் டெம்பிளில் வந்து செகண்ட் இனிஷியேஷனுக்கான இதெல்லாமே போயின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் இனிஷியேஷனுக்கு கூட பிரபுஜி லாஸ்ட் வீக் கேட்டார், நான் எதுவுமே ரிப்ளையே பண்ணலை. ஓகே, ஏன்னா யாருமே இன்ட்ரெஸ்டும் இல்லை ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது வந்து அந்த ஆஸ்டரிட்டிஸை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு எந்த அப்டேட்ஸுமே வரலை. ஓகே, ஸோ யாரும் தீட்சை எடுக்கிறவங்க உங்களுடைய ரெஸ்பெக்டிவ் டீச்சர்ஸ் வந்து அவங்கக்கிட்ட கேட்டு ரெக்கமெண்டேஷன் அங்கேருந்து வரணும் எனக்கு. அப்புறமா நான் வந்து அதை பற்றி யோசித்து நான் வந்து ஃபார்மையும் சப்மிட் பண்ணுங்க. ஓகே, அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றது உங்கள் டீச்சர் கண்டிப்பாக தீட்சை எடுத்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட இருந்து கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. இஃப் ஒரு 10 பேர் 5 பேர் இருந்தாக்கா ஐ திங்க் ஐ வில் ஆஸ்க் தாரிணி மாதாஜி டு கண்டக்ட் சம் கிளாஸஸ் ஆல்சோ, ஸோ தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஐடிசி வந்து நானே எடுத்துருவேன். ஒரு வாரம் ஒரு 5-6 நாள் இருந்தாலே ஐடிசி, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் கொடுத்து உங்களை எக்ஸாம் எழுத வச்சு பாஸ் பண்ண வச்சு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுப்பேன். ஓகே, ஸோ இது வந்து என்னுடைய தரப்புலேருந்து செய்கிறது. ஸோ ரெகுலர் ப்ராக்டிஸ் வந்து நம்ம காலையில் மங்களாரத்தி, அடுத்து வந்து தர்ஷன ஆர்த்தி, அதுக்கப்புறம் வந்து துளசி ஆர்த்தி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமான பாடல்கள். ஓகே, சிலதெல்லாமே உண்டு, எப்படி திலகம் வச்சுக்கிறது, ஸோ அந்த 12 பிளேசஸ்க்கு என்னென்ன பெயர்கள் இதெல்லாமே கேட்பாங்க. போக் ஆர்த்தி இல்லையா, போக் மந்த்ரா, ஆஃபரிங் மந்த்ரா, ஸ்வீகரிக்கிற மந்த்ரா, இதெல்லாமே கண்டிப்பாக இன்டர்வியூவில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பிரபுராதருடைய லீலாமிருதம், இந்த ஷார்ட் புக்கை நீங்கள் ஒரு வாட்டி வாசிச்சிருக்கணும். ஓகே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இதெல்லாம் பேரலாக பண்ணிகிட்டே இருங்கோ. பேரலாக நீங்கள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ப்ளீஸ் கம் த்ரூ யுவர் டீச்சர். ஓகே, ஓகே, ஐ டோன்ட் ஹேவ் இஷ்யூஸ். யாருக்குமே நான் வந்து டோன்ட் வாண்ட் பி அன் அப்டக்கல். ஏன்னா எந்த ஒரு ஜீவனுமே மேன்மை ஒரு செய்யணுன்றது தான் குறிக்கோள்.
பிரபுபாதர் பார்த்தீங்கன்னாக்கா ஹிப்பீஸ்க்கு எல்லாமே அந்த இதை கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த கன்ஸ்ட்ரெயினை வந்து அவர் மாற்றி அமைச்சுக்கல இல்லையா? ஸோ இது இப்படிதான் இந்த கண்டிஷன்ஸ் வந்து இப்படி பரிபாலிக்கணுன்றதை வந்து அவங்ககிட்ட வந்து அவங்க செயல்படுத்தி அதுக்கப்புறம் தீட்சையும் கொடுத்தார் இல்லையா? ஸோ ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் தீட்சை வந்து நாமளா கேட்கறது, செகண்ட் தீட்சை வந்து டெம்பிள் டிசைட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டெம்பிளில் நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் தீட்சை பெற்ற பிறகு நம்மக்கிட்ட ஏதாவது முன்னேற்றம் இருக்கா, அது அவங்கள நம்மள அப்சர்வ் பண்ணுறது நமக்கு தெரியாது. ஓகே, இஃப் யூ ஆர் குவாலிஃபைட் ஃபார் செகண்ட் தீட்சா தே வில் ஒன்லி இன்டிமேட். அவங்களே கால் பண்ணி சொல்லுவாங்க செகண்ட் தீட்சைக்கு ஃபார்ம் சப்மிட் பண்ணுங்கன்ட்டு. ஓகே, அது நமக்கு தெரியும். அதனால ஸோ செகண்ட் தீட்சை வந்து நாம கேட்டு பெறது கிடையாது. இட் வில் கம் ஃப்ரம் த டெம்பிள். ஓகே, ஃபர்ஸ்ட் தீட்சை மட்டும்தான் நாம கேட்கும். ஓகே, யூ ஹாவ் த அதாவது ரைட் ஆஸ் எ டிவோட்டி நீங்க கேட்கலாம். ஐ எம் இன்ட்ரெஸ்டட் இன் டேக்கிங் ஃபர்ஸ்ட் தீட்சா எடுத்துக்கிறதுக்கு எனக்கு விருப்பம்ன்றதை வந்து நீங்க தெரியப்படுத்தி நீங்க பண்ணலாம். அது தப்பு கிடையாது. ஆனால் செகண்ட் தீட்சா வந்து பிராமின் தீட்சா வந்து டெம்பிள் சர்வீசஸ்ல ஃபுல் ஃபிளெட்ஜா ஈடுபடணும். இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரீச்சிங்ல வந்து கண்டினியூஸா இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து செகண்ட் தீட்சையே கொடுக்கப்படுது. அர்ச்ச விக்கிரக சேவைக்கு, இல்லைன்னா வந்து டிடி கிச்சன் சேவைக்கு, இல்லையா டெம்பிள் சேவை, பிசிக்கல் சேவா அண்ட் அலாங் வித் தட் த ப்ரீச்சிங். ஓகே, கண்டினியூஸா ப்ரீச்சிங் பண்றவங்களுக்கு மட்டும்தான் வந்து செகண்ட் இனிஷியேஷன். திஸ் ஆர் ஆல் த கன்ஸ்ட்ரெயின்ட், ஹவு டெடிகேட்டட்லி நம்ம பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே. ஆனா இந்த இது வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து டெம்பிள்ல இருந்து வரணும். டெம்பிள் சொல்றாங்க நீங்க யாராவது டிவோட்டிஸ் வந்து செகண்ட் இனிஷியேஷன் எடுக்க விரும்புறாங்களா அப்படிங்கறத வந்து கேட்கும்பொழுது என்னுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறவங்களுக்கு நான் கண்டிப்பா அப்சர்வ் பண்ணி இருப்பேன் நான் இல்லையா? ஸோ ஹவு மச் சின்சியர், ஹவு சேவால அவங்க சின்சியர், சேவா பண்றது கிடையாது, பாவம் வந்து ரொம்ப முக்கியம். சேவை பாவம் இருந்தா மட்டும்தான் செகண்ட் இனிஷியேஷனுக்கே போகணும். ஏன்னா அபராதங்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா வாழ்க்கையில தவிர்த்துடணும். நம்ம சேவை அதாவது ஒரு தீட்சை எடுத்துக்கிட்டு அந்த தீட்சைக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கலன்னா தட் இஸ் அ டவுன், அதான் நமக்கு தான் அது சங்கடம் வரும். ஓகே, ஸோ அதனால இது எல்லாமே வந்து கன்ஸ்டன்ஸ் இருக்கு. இஃப் யூ ஆர் வெரி டெடிகேட்டட் நோ இஷ்யூஸ் அட் ஆல், யூ கேன் கோ ஹெட். ஓகே, ஆனால் நம்ம அரையும் குறையுமா மைண்ட் வச்சுக்கிட்டு அரையும் குறையுமா கொஸ்டினை கேட்டுக்கிட்டு ஸோ வீட்லேயுமே வந்து அதாவது பாதி ஸ்பிரிச்சுவல்ஸ் பாதி மெட்டீரியல் அந்த ஆட்டிடியூடோட ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இன்டென்ஷனோட நம்ம செயல்களை செய்தோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு ஸ்திரப்படுத்தாது. ஓகே, ஸோ அந்த ஸ்திரமான புத்தி, எஸ் நான் இதை தீட்சை பெற்ற பிறகு நான் கண்டிப்பா இதெல்லாம் பரிபாலிப்பேன் அப்படிங்கிற வந்து ஒரு மனசு வந்து உங்களுக்கு திடகாத்திரமா இருக்கணும். ஸோ எந்த சூழ்நிலையுமே நம்ம இதை மாற்றி அமைச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உறுதி கொண்ட மனசு இருக்கும் பட்சத்துல ப்ளீஸ் வந்து நாலேஜ் பத்தி யாரும் பார்க்க மாட்டாங்க. ஹவு மச் இன்க்ளினேஷன் இருக்கீங்க, ஹவு மச் நீங்க வந்து அதன் மீது இருக்கக்கூடிய நோக்கம் வந்து மேன்மையான நோக்கமா இருக்கணும். ஓகே, இப்போ ப்ரீச்சிங் பண்றவங்க எடுத்துட்டாங்கனாக்கா கடைசி வரைக்குமே அந்த ப்ரீச்சிங் வந்து நான் வந்து அதாவது பகவான் திருவடிகளுக்காக சமர்ப்பிக்கிறது, எதுவுமே அதாவது தன்னல மற்ற நிலையில இருந்து செயல்படணும். அதுதான் உண்மையிலே வந்து சேவை. அந்த மாதிரி சேவையில ஈடுபடக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறவங்களுக்கு வந்து தீக்ஷா வில் மேக் மோர் பியூரிஃபிகேஷன். ஆக்சுவலி இன்னும் நிறைய தூய்மைப்படுத்தும். ஸோ அது வந்து தீட்சை வந்து அவங்களுக்கு வந்து சுலபமான வழியை காட்டி கொடுக்கும். ஓகே, ஆனா நோக்கம் எல்லாமே வந்து தன்னுடைய சொந்தத்திற்காக நினைச்சுன்னு செய்யும் பொழுது அப்படிப்பட்ட தீட்சை வந்து மேன்மை வராது. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம முக்கியமான ஒன்று. இதை வந்து நீங்க பரிபாலிக்கணும். ஸோ யாராவது தீட்சை பெறணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ப்ளீஸ் ரீச் அவுட் டு மீ ஆர் மணிமேகலை மாதாஜி வித் யுவர் டேட்டா. ஓகே, மணிமேகலை மாதாஜி என்ன பண்ணுங்க, தீட்சா ஃபார்ம் வந்து இருந்தாக்கா எல்லா குரூப்ஸ்லையுமே வந்து போடுங்க. ஓகே, அதாவது லெவல் 3, லெவல் 5, லெவல் 6. ஓகே, இந்த லெவல் 3, லெவல் 5, லெவல் 6ல கொடுத்தா போதும். லெவல் 2 இன்னும் வந்து அவங்க அந்த அளவுக்கு இருப்பாங்களான்னு தெரியல, அது டீச்சருக்கு சொல்லிடுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஸ்டூடெண்ட் ரீச் ஆனாங்கனாக்கா அவங்க டீச்சருக்கு நம்ம கௌரவா குரூப்லையும் போட்டுருங்க. ஸோ தட் அந்த டீச்சர் எடுத்து அவங்க ரெஸ்பான்சிபிளா எடுத்து பண்ணட்டும். ஓகே, தே ஹாவ் டு கைட். இஸ் த டீச்சர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி டு கைட். ஓகே, ஓகே மாதாஜி. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி, ஜய ராத மாதவ குஞ்ச விகாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி, ஜய ராத மாதவ குஞ்ச விகாரி.
ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய ஜெய கோபி வல்லபா गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन गिरिवरधारी यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदानन्दन ब्रजरञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदानन्दन ब्रजरञ्जन यमुनतीरावनचारी यमुनातीरावनचारी यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधमाधव कुंज बिहारी जय जय राधा माधव कुंज बिहारी जय राधमाधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्ण माताजी ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो नमो भगवते वासुदेवाय ओम नमो वासुदेवाय ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्यां चैव नरोत्तमं नरं चैव नरं चैव नरोत्तमं नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं देवी सरस्वतीं व्यासं सरस्वती व्यासं पूजायामुदीरयेत् तदोजायामुदीरये गिरयेत् अष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु यां भागवत सेवयाम् नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवते भगवन्नमस्लोके उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति भक्ति नैष्ठिकी नरसिंहे நான் சொல்லணும் ஓகே 44 எஸ் பிரேம மாதாஜி நீங்க வாசிச்சிருங்க அதுக்கப்புறம் எல்லாரும் வாசிப்பாங்க ஓகே
44. याय लीलात् प्रचेदस उदन्वदः वीक्ष्य कुप्यन् द्रुमैश्चन्नां कां रोद्धुम् इवोचिदैः. இது வாசிச்சுட்டுமா? இல்ல மாதாஜி. ஓகே, பாருங்க. எஸ், வாசி. இல்ல சரிதான் சரிதான் மாதாஜி. 44 மாதாஜி. இல்ல 43 43 படிக்கணும். 43 நீங்க தான் படிச்சீங்க. அது சொல்லணும். நீங்க 43 படிங்க. சொல்லணும். எது மாதாஜி? 43. 44 40. மைத்ரேய உவாச்ச இத மாதாஜி. பிரதே 44 மாதாஜி. 44. அத நிர்யாய. நிர்யாய அது லீலா. நீங்க படிங்க நீங்க படிச்சிட்டீங்களா மாதாஜி? அத நிர்யாய விசிலாத் அத நிர்யாய விசிலாத் சலிச்சி அத நிர்யாய சிலியாலாத் பிரசேதச உதன்வதக வீட்சியா குப்பன் திருமை சன்னம் காம் ரோத்தும் இவாசிரிதைஹி. அதன் பிறகு நிர்யாய வெளியே வந்து சலிலா தண்ணீரிலிருந்து பிரதேசர்கள் அனைவரும் உன்னத கடலின் வீழ்ச்சிய கண்டு அருப்பன் மிகுந்த சினம் கொண்டவர் தருமைகி மரங்களினால் சன்னம் மறைக்கப்பட்டு உலகம் சொர்க்கலோகம் ரோத்தும் தடையாக இவ போன்று உச்சரிதை மிக உயரமாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இதன் பிறகு பிரசேதர்கள் அனைவரும் கடலில் இருந்து வெளியே வந்தனர். அங்கு நின்ற அனைத்து மரங்களும் மிகவும் உயரமாக வளர்ந்து சொர்க்கலோகத்திற்கு செல்லும் பாதையினை மறைப்பது போல் நின்று கொண்டிருப்பதை அவர்கள் கண்டனர். இம்மரங்கள் பூமியின் நிலப்பகுதி முழுவதையும் மறைத்திருந்தன. அதனால் பிரதேசர்கள் மிகுந்த சினம் கொண்டனர். பொருளுரை. மன்னர் பிராச்சீன பர்ஹிஷத் அவரது மைந்தர்கள் தங்கள் தவத்தினை முடித்துவிட்டு திரும்பி வருவதற்குள்ளாக தனது ராஜ்யத்தினை துறந்து வெளியேறினர். அவர் மைந்தர்களான பிரதேசர்கள் முழுமுதற் கடவுளினால் நீரை விட்டு வெளியே அவர்களை தந்தையின் ராஜ்யத்தினை பாதுகாப்பதற்காக அங்கு செல்லும்படி கட்டளையிட்டனர். ஆயினும் அவர்கள் வெளியே வந்து பார்க்கும் பொழுது அவர்கள் தந்தை இல்லாத காரணத்தினால் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை கண்டனர். அவர்கள் முதலில் கவனித்து உணவு தானியங்கள் உற்பத்தி செய்யப்படவில்லை என்பதும் விவசாய செயல்களை எதுவும் நடைபெறவில்லை என்பதையும் தான். உண்மையில் பூமியில் நிலப்பகுதி முழுவதும் மிக உயர்ந்த மரங்களினால் மூடப்பட்டிருப்பதை அவர்கள் கண்டனர். இம்மரங்கள் சொர்க்கலோகத்திற்கு வான்வழியே செல்ல மக்களை தடுத்து நிறுத்துவதற்காக உறுதியுடன் நிற்பதை போல் காணப்பட்டன. பூமியின் நிலப்பகுதி இவ்வாறு மறைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு பிரதேசர்கள் மிகுந்த ஆத்திரமடைந்தனர். பயிர்களுக்காக நிலம் பண்படுத்தப்பட வேண்டுமென்று அவர்கள் தீர்மானித்தனர். காடுகளும் மரங்களும் மேகங்களையும் மழையையும் கவரும் என்று சொல்வது உண்மையன்று. ஏனெனில் கடல் மீதும் பெய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். தாங்கள் வசிப்பதற்காகவும் பயிர் தொழில்களுக்காகவும் மக்கள் காடுகளை அழிக்கலாம். மக்கள் பசுக்களை பார்க்க வேண்டும். இதன் மூலம் பொருளாதார பிரச்சனைகள் தீர்க்க முடியும். பயிர்கள் வளர்க்கவும் பசுக்களை மேற்குமே மட்டுமே ஒருவன் உழைக்க வேண்டும். காடுகளில் காணப்படும் மரங்கள் குடில்கள் கட்டுப்படுவதற்கு பயன்படுத்தலாம். இவ்வாறு மனித சமுதாயத்தின் பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கவும் முடியும். இன்றைய தினம் உலகம் முழுவதும் பெருமளவு தரிசு நிலங்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் முறையாக பயன்படுத்தப்படாவிட்டால் உணவு பற்றாக்குறை என்பது இராது. அத்தோடு மழையினை கவரும் யஜ்ஞங்கள் செய்யப்பட வேண்டும். பகவத்கீதையில் 3.14 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அன்னாத் பவந்தி பூதானி
பர்ஜன்யா தன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவக. மழையினால் விளையும் உணவு தானியங்களினால் எல்லா உயிர்களும் வாழ்கின்றன. மழையோ யஜ்ஞங்களால் உண்டாக்கப்படுகின்றன. யஜ்ஞமோ குறிப்பிட்ட தர்மங்களினால் பிறக்கின்றன. யஜ்ஞங்களை செய்வதன் மூலம் மனிதன் போதிய மழை மற்றும் பயிர்களை பெறுவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வனமாலினி மாதாஜி ஆசிங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி. ஓகே. ததோ அக்னி மாருதௌ ராஜன் அமுஞ்சன் முகதோ ரூஷா மஹேன் நீர்வீர் வீருதம் கர்த்தும் சம்வர்த்தக இவார்யே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 45. ததோக்னி மாருதௌ ராஜன் அமுச்சன் முகத்தோருஷா மஹிம் நிர்வீதம் கர்த்தும் சம்வர்த்தக இவாத்யே. தத அதன் பிறகு அக்னி மாருதவ் புயல் ராஜன் ஓ மன்னனே அமுச்சன் அவர்கள் பொழிந்தனர் முக்த தங்கள் வாய்களிலிருந்து ருஷா ஆத்திரங்கொண்டு மஹிம் பூமி நீர்வீத்தம் மரங்கள் இன்றி கர்த்தும் செய்வதற்கு சம்வர்த்தக ஊழிக்கால நெருப்பு இவா போன்று அத்தியே அழிவு காலத்தில். மொழிபெயர்ப்பு. அன்பார்ந்த மன்னனே, ஊழிக்காலத்தில் யுக அழிவு காலத்தில் சிவபெருமான் மிகுந்த சினம் கொண்டு தனது வாயிலிருந்து நெருப்பையும் புயற்காற்றையும் வெளிப்படச் செய்வார். உலகம் முழுவதும் மரங்கள் இல்லாமல் செய்வதற்காக பிரச்சோதர்களும் தங்கள் வாய்களிலிருந்து நெருப்பினையும் புயற்காற்றினையும் வெளிப்படுத்தினர். பொருளுரை. இச்லோகத்தில் விதுரர் ராஜன் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். இது தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் கூறும்பொழுது, ஒரு தீரன் எப்பொழுதும் ஆத்திரம் அடைவதில்லை, ஏனென்றால் அவன் எப்போதும் பக்தி தொண்டில் உறுதியாக இருக்கிறான். வளர்ச்சி பெற்ற பக்தர்களினால் தங்கள் புலன்களை அடக்கிக் கொள்ள முடியும். ஆதலினால் அவர்கள் ராஜன் எனப்படுவர். ஒரு அரசன் தனது குடிமக்களை பல்வேறு வழிகளில் அடக்கி ஆள்கிறான். அதுபோல் தனது புலன்களை அடக்கி ஆள்பவனும் அவன் புலன்களுக்கு அரசனாகிறான். அவன் ஒரு சுவாமி அல்லது கோஸ்வாமி எனப்படுவான். அதனாலேயே சுவாமிகளும் கோஸ்வாமிகளும் சில நேரங்களில் மகாராஜாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஜெயந்தி மாதாஜி. அடுத்து மானாம் தான்றுமான் வீக்ஷ்ய பிதாமகः ஆகதः சமயாம் ஆசபுத்ரான் பர்ஹிஷ்மதோ நயைஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஸ்மசாத் கிரியமானாம் ஸ்தான் த்ரிமான் வீஸ்ய பிதாமகः ஆகதாக சமயாம் யாச புத்ரான் பர்ஹிஷ்மதோ நயைஹ. பஸ்மசாத் சாம்பலாக கிரியமானாம் செய்யப்பட்டத தான் அவை அனைத்தும் திருமான் மரங்கள் வீஷ்ய கண்டு பிதாமக பிரம்மதேவன் ஆகதாக அங்கு வந்தார் சமயாம் ஆச சமாதானப்படுத்தினார் புத்ரான் புதல்வர்கள் பர்கிஷி மதக மன்னர் பர்கிஷிமானின் நய உரைகளினால். மொழிபெயர்ப்பு. பூமியில் உள்ள அனைத்து மரங்களும் எரிந்து சாம்பலாகியது கண்டு பிரம்மதேவன் அங்கு விரைந்து வந்து மன்னர் பர்கிஷிமானின் புதல்வர்களை நய உரைகளினால் சமாதானப்படுத்தினார். பொருளுரை. ஏதாவது விபரீத விளைவுகள் எந்த உலகில் நிகழ்ந்தாலும் பிரபஞ்சத்திற்கு பொறுப்பாகிய பிரம்மதேவன் நிலைமையினை கட்டுப்படுத்த அங்கு விரைந்து செல்வார். இரண்யகசு கடுமையான தவங்கள் செய்து பிரபஞ்சத்தை நடுநடுங்க செய்த பொழுதும் பிரம்மதேவன் அவனிடம் வந்தார். ஒரு நிறுவனத்தின் பெரிய பொறுப்பில் உள்ளவர் அந்நிறுவனத்தில் அமைதியும் இணக்கமும் நிலவ எப்போதும் எச்சரிக்கையுடன் இருப்பர். அதுபோல பிரபஞ்சத்தில் அமையும் இணக்கமும் நிலவும் வண்ணமும் காத்து கொள்ள பிரம்மன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவர் மன்னர் பரிஷாமானின் புதல்வர்களை நய உரைகளின் மூலம் சமாதானப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே
स्वयं रूपा गता मह्यं ददाति स्वापदाण्डिकम् हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्री चैतन्य ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவானுடைய கிருபை கொண்டு இந்த பாகவத வகுப்புகள் எப்பொழுதும் மேன்மேலும் பெருகி பாகவதம் வாசிப்பதால என்ன பலன் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமத் அப்படிங்கிறது ராதா ராணியை குறிக்கும். அப்படிங்கிறதுமே ஸ்ரீ என்றாலே பெண் இல்லையா. ஸோ அந்த ஸ்ரீமத் என்பது அதாவது திருமதி, அதாவது ராதாராணியை குறிக்கிறது. ஓகே, ஸ்ரீமத் ராதாராணியை குறிக்கிறது. மேலும் பாகவதம் என்பது பகவானை பற்றியும் அவருடைய பக்தர்களை பற்றியுமே தெரிஞ்சுக்கிறது. ஸோ அதுதான் பாகவதம். ஓகே, இந்த பாகவதத்துல அநேக பக்தர்களை பற்றி நம்ம வசிக்கிறோம். ஆனா அனைவருமே செய்யக்கூடிய அந்த ஒரு பகுதி பாத்தீங்கன்னாக்க பக்தி கவுண்டு ஸோ சிமிலரா தான். ஸோ அதாவது இதுல இருந்து என்ன இருக்கு, இந்த ப்ராசஸ் சேம், ஆனா அது அடையக்கூடிய வழிகள் ஒவ்வொருத்தர் ஒரு விதம், அவ்வளவுதான். இப்ப பிரச்சேதர்கள் நீர்ல இருந்து தவம் பண்ணி வரங்களை பெற்று வந்தார்கள், பகவானுடைய வரத்தை பெற்று வந்தார்கள் இல்லையா. சோ துரு மகாராஜ் காட்டுல சென்று அவர் தபஸ் பண்ணி பகவானுடைய தரிசனத்தை பெற்றார். நெக்ஸ்ட் அதாவது வரக்கூடிய கேண்டோ 7th கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா சோ பகவானுடைய தரிசனத்தை பெற்ற பிரகலாத் மகாராஜுடைய கதையை படிப்போம். அடுத்து 6வது காண்டத்துல நம்ம பரத மகாராஜா பத்தி படிப்போம். அடுத்து 5வது காண்டம் பரத மகாராஜா, அதனுடைய கண்டினியூஷன் 6வது காண்டத்துல அஜாமிலனை பத்தி படிப்போம். ஓகே, அவன் எவ்வாறு பகவான் திருநாட்டை சேர்ந்தான் என்பதை பற்றி படிப்போம் இல்லையா. அடுத்து தேவி அதாவது இந்திரன் தன்னுடைய அனைத்து செல்வங்களையுமே இழந்து ஏன்னா குருவை நிந்தித்ததால் இங்கே அவன் எவ்வாறு நிந்திக்கிறான் என்றால், அவர் அந்த அரசவைக்கு வரும் பொழுது அவன் எழுந்து அவரை வரவேற்பது கிடையாது இல்லையா. குரு என்று ஒருத்தர் வந்தா ஸோ அவர் நம்ம அன்றாடம் பார்த்து கொண்டே இருந்தாலும் அவருக்கு நாம கண்டிப்பாக நமஸ்காரங்களையும் அந்த சேவிக்கக்கூடிய அந்த தன்மையில் நாம் இன்றைக்குமே குறைக்க கூடாது. டெய்லி தானே பார்க்குறோம் குரு, அதை எதுக்கு நம்ம சேவிக்கணும்னு நினைக்க கூடாது. ஓகே, ஸோ தட் இஸ் அ பொசிஷன். குரு இஸ் அ பொசிஷன். அதற்கு குவாலிஃபிகேஷன் ஆனாதான் அந்த பொசிஷனுக்கு போவாங்க. ஸோ அப்படி அவன் நாட்டை இழந்து விருக்ஷாசுருடைய கதையும் படிப்போம். விருக்ஷாசுரா ஆஸ் அ டிவோட்டியா அவனுடைய ஹையர் குவாலிட்டிஸை பத்தி படிப்போம். ஸோ இந்த தெய்வீக குணங்கள் நம்ம நிறைய இடங்கள்ல ரிப்பீட் ஆகுது. ஆனா அதை கேட்க கேட்க அந்த பாத்திரத்தை ஏற்ற அந்த பக்தனுடைய கதையிலிருந்து கேட்கும் பொழுது நமக்கும் என்ன ஆகுது, உத்வேகம் என்பது பிறக்கிறது. ஸோ எவ்வாறு நாம இதன் தரப்பில் ஈர்க்கப்படுகின்றோம் என்றால் கேட்பதினால். ஸ்ரவணம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கேட்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஈடுபாடு கொண்டு கேட்கறது மிக மிக முக்கியமானது. ஈடுபாடற்று கேட்டா எதுவுமே பிரயோஜனமே கிடையாது. ஸோ அதனால பாகவதம் கேட்கும் பொழுது மனசை அதுல லயித்து கொண்டு நாம கேட்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன் அது. ஓகே, இப்ப மைத்ரேயர் யாருக்கு அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கார், விதுரருக்கு சொல்லிட்டு இருக்கார். ஓகே, இது பிரச்சேதாபீர் அபிஷ்டுதோ ஹரிஹி பிரீதஸ்ததே ததேதி ஆஹ சரண்ய வத்சலஹ அனிச்சதாம் யானம் அதிருப்த சக்ஷுஷாம் யயௌஷ்வாதாமான பவவர்க வீரியஹ. சோ மைத்ரேய மாமுனிவர் தொடர்ந்து சொல்றார், ஆக்சுவலி புத்திரனே, இவ்வாறு பிரச்சேதர்களினால் பேசப்பட்டு வழிபடப்பட்டவரும் யாரு, பகவான் இல்லையா. வழிபட அப்படின்னா நாம வழிபடுகின்றோம் இல்லையா.
ஸோ அந்த குவாலிஃபிகேஷன்ல இருக்கிறது யார்? பகவான். ஸோ சரணடைந்து ஆத்மாக்களை பாதுகாப்பவருமான முழுமுதற் கடவுள். யாரெல்லாம் பகவானுடைய திருவடிகள்ல வந்து சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பாதையை வந்து பகவான் வந்து ஏற்று ரட்சிக்கிறார் ஒவ்வொரு க்ஷணமும். ஓகே, நீங்கள் வழிபட்ட பின் கேட்ட அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பதில் கூறினார். ஸோ அவங்க என்ன கேட்டாங்க? ஆக்சுவலி பிரச்சேதர்கள் சாது சங்கத்தோடு இணைந்திருக்கணும் இல்லையா, தங்களுக்கு இந்த பௌதிகத்துல எந்த விருப்பமும் கிடையாது, எப்பொழுதுமே இறை தொண்டு செய்வதற்கான அந்த வாய்ப்பை கேட்டாங்க இல்லையா. இதெல்லாம் கேட்டது வந்து பகவான் வந்து எஸ், இந்த உரையாடல் முடிந்து பகவான் அந்த இடத்தை விட்டு நீங்க பிறகு எல்லாமே உங்களுக்கு நீங்க பிராப்திப்பீர்கள் என்று சொல்றார். பின்னர் என்னாலும் தோல்வி அறியாத வீரமுடைய முழுமுதற் கடவுள் தமது இருப்பிடத்திற்கு திரும்பி சென்றார். எங்க போனார்? ஆக்சுவலி அவர் வந்து அதாவது ஸ்வேத தீபம் எனக்கூடிய அந்த பார்க்கடலுக்கு சென்று விட்டார். பிரச்சேதர்களினால் அவர் பிரிந்து செல்வதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஸோ இது என்னது? விப்ரலம்பமாகும். ஒரு முறை இறைவனை தரிசித்த பிறகு இதே மாதிரி நாரத மகர்ஷி வந்து வேலைக்காரருடைய மகனாக இருக்கும் பொழுது அனுபவித்தார் இல்லையா. அந்த தரிசனம் என்பது நம்ம மீண்டும் மீண்டும் வந்து காணக்கூடிய அந்த பிரார்த்தத்தை நம்ம கேட்கணும் இல்லையா. அவ்வளவு நேரம் பேசிய பகவான் வந்து தன்னுடைய அதாவது தான் இருக்கக்கூடிய இடமான அந்த பார்க்கடலுக்கு திரும்பி சென்று விடுகிறார். ஓகே, அவர் பிரிந்த அந்த இயக்கத்தை வந்து இவங்க வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை, தாங்கிக் கொள்ள. ஏனென்றால் பகவானை தங்களுக்கு முழு திருப்தி ஏற்படும் வரை அவர்கள் இன்னும் பார்த்து முடிக்கவில்லை. ஸோ ஏன் பகவான் இப்படி செய்யறார் அப்படின்னாக்கா, ஒன்று கிடைக்காதுன்னா அதை நாம் அடைஞ்சே தீரணும்னு நினைப்போம் இல்லையா. அதுதான் மனிதனுடைய இயல்பே கூட. ஒன்று சுலபத்துல கிடைச்சுட்டே இருக்குன்னா அதை பத்தி அதனுடைய மதிப்பே நமக்கு தெரியாது. இதுதான் வாழ்க்கை தத்துவம் இல்லையா. நம்ம வீட்டுல நமக்கு அன்பு கொடுக்குறாங்க, அன்பு அரவணைப்பெல்லாம் இருந்தாக்கா அந்த அன்பு அரவணைப்புக்கான அந்த முக்கியத்துவம் வந்து நமக்கு தெரியாது. ஆனா அதே வந்து கடுஞ்சொற்களால் வந்து எப்பொழுதுமே பேசி இல்லையா. ஸோ வீட்டுக்கு போனாலே கஷ்டம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பெற்றோர்களுடைய செயல்படும் தன்மையை வந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நமக்கு இல்லையே என்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா. எது நம்ம கிட்ட இல்லையா அதை பற்றி தான் நம்ம இயங்கும். அதுதான் மனிதனுடைய இருக்கு. எது நிறையவே இருக்கோ அதை பத்தி நம்ம வருத்தப்படலாம். ஸோ தட் இஸ் த மென்டாலிட்டி. ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி நாம அலசி ஆராய்றது கிடையாது. எனக்கு இருக்கு அப்படிங்கிற தைரியத்துல போயிடும். ஆனா அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டால் அப்பொழுது அதை பாதுகாக்கணுன்ற அந்த பக்குவமும் நமக்கு வரும் இல்லையா. ஸோ ஆனா அந்த ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்து நமக்கு பக்தி கொண்டால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். பக்தியில நாம செய்யக்கூடிய சிறிய தவறாயிருந்தாலும் அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து நமக்கு நல்லாவே தெரிய வரும். ஸோ இஸ்லோகத்தில் உள்ள அனபவர்க வீரிய என்னும் சொல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அன என்ற வார்த்தைக்கு இன்றி, பவர்க என்றால் உலக வாழ்க்கை, வீரிய என்றால் வீரம். ஸோ முழுமுதற் கடவுள் வீரமானது 6 அடிப்படை வளங்களை உடையதாகும் இல்லையா. அவற்றுள் ஒன்று துறவு. என்ன பகவானுடைய இது சொல்லுங்க? அனைத்து புகழ் இல்லையா, அனைத்து செல்வம், அனைத்து வலிமை, அனைத்து துறவரம் இல்லையா, அனைத்து ஞானம், இதெல்லாம் பகவானுடைய இது வந்து ஆப்புலன்ஸ் இல்லையா. அதெல்லாமே அவருடைய வைபங்கள், அடிப்படை வளங்கள், இதெல்லாமே இல்லையா, பேசிக் ஆப்புலன்சஸ், இதெல்லாமே அவருடைய 6மே. ஓகே, அதுல ஒன்று ரினவுன்சியேஷன் இல்லையா. ஞானமும் துறவரமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து நம்ம பின்னி அதாவது மிக முக்கியமான ஒன்று. ஞானம் இருக்கணும், துறவரமும் இருக்கணும். ஞானத்தை பெற்ற பிறகு நாம எவ்வாறு இங்க வாழணும்ன்ற தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ஞானத்தை ஞானம் வந்து நமக்கு புகட்டுகின்றது. அதனுடைய விளைவு தான் வந்து துறவரம். துறவரம்னா காவி உடை அணிந்து கொண்டு தனியே அமர்ந்து காட்டு நோக்கி செல்றது கிடையாது துறவரம். இந்த பௌதிக பொருட்களுடைய பற்றுகள் இருந்து தன்னை வந்து விலக்கிக் கொள்வது என்பது தான் உண்மையான துறவரம். ஆக்சுவலி எது வரைக்கும் நாம பௌதிக பற்றுக்கள் மீது வந்து அதீத பற்றுதலை நாம் செலுத்துகிறோமோ, நாம நம்முடைய செயல்படும் தன்மையில வந்து பக்தியை வெளிப்படுத்தினாலும் அங்கே வந்து தூய்மையான அந்த எதிர்பார்ப்பற்ற அந்த செயல் வந்து அதாவது இன்னும் வந்து சேரவில்லை அப்படிங்கிறது தான் பொருள். ஓகே, ஸோ ஆனால் பகவான் அதுல வந்து நிறைவாக இருப்பவர் ஆக்சுவலி. ஸோ அவருக்கு எதுவுமே தேவை கிடையாது நம்ம கிட்ட, அனைத்துமே நம்முடைய நன்மைக்காகத்தான் அதை வழங்குகிறார். ஓகே, பிரச்சேதர்கள்
தங்களுக்கு திருப்தி ஏற்படும் வரை பகவானை பார்க்க விரும்பிய போதிலும் பகவான் அங்கிருந்து சென்று விட்டார். ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி இது பற்றி குறிப்பிடும் பொழுது அவரது எண்ணற்ற பிற பக்தர்கள் அவர் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடு இது என்று கூறுகின்றனர். எஸ், இதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இல்லையா? துருவ மகாராஜ் ஆக்சுவலி இல்லையா, அடுத்து நாரத மகரிஷி. ஓகே, மேலும் வந்து இந்த மகாபாரத போர் முடிஞ்ச போர் நடக்கும் பொழுது, அதாவது முடியக்கூட அந்த தருணத்துல பாத்தீங்கன்னா விதுரர் வந்து தீர்த்த யாத்திரை போயிடுவார், இருக்க மாட்டார். ஓகே, ஸோ பகவானும் வந்து இந்த போரை முடித்து கொண்டு அவரும் என்ன பண்றார், ஓய்வு எடுக்கிறார் இல்லையா? மேலும் அவர் இன்னும் இந்த புவி வாழ்க்கையினுடைய அந்த காலகட்டங்கள் நிறைவு பெற்று அவர் மீண்டும் அவர் இருக்கக்கூடிய அந்த அதாவது வைகுண்ட கோலோகத்திற்கு செல்ல வேண்டிய அந்த காலகட்டங்கள் வரும்பொழுது, அப்பொழுது இங்கே உத்தவருக்கும் மற்றும் வந்து மைத்ரேய ரிஷிக்குமே வந்து இந்த பாகவத ரூபத்துல நான் இருப்பேன் அப்படிங்கிறத வந்து உத்தரவாதம் அளித்து பாகவதத்தை வந்து அவங்களுக்கு எடுத்துரைச்சிட்டு போறார். ஓகே, அதாவது இது வந்து யுக நிலையிலிருந்து நாம பார்க்கணும். ஓகே, ஆனா முதல்ல இந்த பாகவதம் யார் இடத்துல பேசப்பட்டதுன்னாக்கா பிரம்ம ஆதி கவையே இல்லையா, முக்கியந்தி ஏத் சூரையா அப்படின்னு நம்ம வந்து படிக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே இல்லையா. ஸோ அந்த ஒரு ஸ்லோகத்திலிருந்து பார்க்கும் பொழுது, ஸோ அதாவது கர்ப்போத கஷாய விஷ்ணு இந்த அண்டங்கள் படைக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே புகுந்து இல்லையா, அந்த கர்ப்போதக நீரில் பயணித்து கொண்டு அவர் வந்து அதாவது அவருடைய நாவியில வந்து பிரம்மரை வந்து படைக்கிறார் கமலத்துல. ஸோ அதாவது அவர் படைத்த பிறகு அவருக்கு 2 வார்த்தைகள், அந்த அவரை சுற்றி எல்லாமே இருள் சூழ்ந்திருப்பதால அது என்னவென்று அறிய அவர் என்ன நினைக்கிறார், அந்த தாமரை மலரிலிருந்து தன்னுடைய பாதங்களை வெளியே எடுத்து வைக்கிறதுக்கான அந்த பிரயத்தனம் செய்யும் பொழுது அவருக்கு ஒரு 2 வார்த்தைகள் கேட்கிறது. தப அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லையா, அந்த ஒரு வார்த்தையை கேட்ட பிறகு இது ஹையஸ்ட் அத்தாரிட்டியினுடைய குரல் அப்படிங்கிறத வந்து அவருடைய கட்டளை என்று ஏற்றுக்கொண்ட பிரம்மா பதவியுமே வந்து குவாலிஃபிகேஷன், இந்தந்த தகுதிகள் 78% குவாலிஃபைடு இருந்தா மட்டும்தான் வந்து பிரம்ம பதவியை அடைய முடியும். ஓகே, ஸோ அந்த பதவியிலிருந்து அந்த சதுர்முக பிரம்மா என்ன பண்றாரு, அந்த 2 வார்த்தைகளை கேட்டு அப்படியே வந்து அமர்ந்து, ஸோ அவருமே வந்து யுகங்களாக வந்து அந்த இடத்துல தவ வாழ்க்கை மேற்கொள்கிறார். ஸோ அவருடைய தவ வாழ்க்கையை மெச்சிதான் வந்து பகவான் வந்து தோன்றுகின்றார். ஸோ தோன்றி அவருடைய ஹிருதயத்துல இல்லையா, எங்க தோன்றுகின்றார், அவருடைய ஹிருதயத்துல இல்லையா, பிரம்மா ஹிருதய ஆதி கவையே இல்லையா, முக்கியந்தி ஏத் சூரையா. ஸோ அவரது அந்த ரத்தின சிம்மாசனத்துல வந்து கர்ப்போதக சாயி விஷ்ணு வந்து அமர்ந்து அவருக்கு இந்த படைக்கும் அவருக்கு வந்து படைக்கும் ஞானம் பிளஸ் வந்து வேத சாஸ்திரங்கள் அனைத்துமே அவருக்கு வழங்குகிறார் இல்லையா. ஸோ அப்படி பெற்றதுதான் இந்த வேத ஞானம் எல்லாமே. ஸோ நாம் இங்கிருந்து என்ன புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்னாக்கா, எண்ணற்ற பிற பக்தர்கள் அதாவது அவரது எண்ணற்ற பிற பக்தர்கள் அவர் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடு இது என்று கூறுகிறார். அப்படின்னா இந்த பிரிவினையினுடைய தத்துவம் வந்து உணர்றது வந்து, இதை ஏன் சொல்ல வந்தனாக்கா, விதுரர் வந்து வருவார் தன்னுடைய யாத்திரை முடித்து கொண்டு. ஸோ அங்கே வந்து பகவானை வந்து அவர் நிறைய வாட்டி தரிசனம் பெற்று இருக்கார். ஆனா பகவான் திரும்பி சென்ற பொழுது அவர் இல்லை என்ற அந்த இது இருக்கும். அப்போ உத்தவருக்கு தான் இதை வந்து சொல்லிட்டு போயிருப்பார் கிருஷ்ணர் வந்து, நீ தான் வந்து விதுரருக்கு எடுத்துரைக்கணும் இந்த ஞானத்தை என்று சொல்லிட்டு போயிருப்பார், இந்த பாகவத ஞானத்தை. ஸோ ஆனா அவங்களுக்கு எல்லாமே ஷார்ட் ஃபார்ம் இல்லையா. நம்ம வந்து நம்ம 18,000 ஸ்லோகங்கள் மாதிரி வந்து வாசிக்கிறது வியாசதேவருடைய இது. ஸோ ஏன்னா பிரம்மர் கிட்ட இருந்து நாரத மகரிஷி யாருக்கு சொன்னார், ஆக்சுவலி வியாசதேவருக்கு சொல்லி இந்த 18,000 ஸ்லோகங்களை எழுதி, இன்னும் சொல்ல போனா வெறுமனே இந்த ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு அவ்வளவுதான் இருக்கு. ஆனா பொருளுரை எல்லாமே நம்ம இல்ல பிரபுபாதர் நமக்கு எளிமையா படிக்கிறதுக்காக வந்து மாற்றி அமைத்து கொடுத்திருக்கார். ஸோ இந்த பொருளுரை படிக்கலைன்னா நாம அந்த ஸ்லோகத்தினுடைய நோக்கத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, எதற்காக அந்த ஸ்லோகம் வந்து பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அப்படி விதுரர் வந்த பொழுது மைத்ரேய ரிஷி வந்து வயதால பெரியவர், ஓகே, விதுரரை காட்டிலும். ஆனா உத்தவர் வந்து வயதால சிறியவர். உத்தவர் கிருஷ்ணர் எல்லாமே ஒரு காலத்து சமமான, அர்ஜுனர் இவங்க எல்லாருமே சமகாலத்தவர்கள் ஆக்சுவலி. ஸோ அப்ப நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது, ஸோ விதுரர் வந்து ஒரு
அதாவது தந்தை ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவர் அவர்களுக்கு இல்லையா. அதனால ஸோ அவர் வந்து தான் ஞானத்தில் அதிகம் இருந்தாலும் அவருடைய வயதுக்கும் அவருடைய குவாலிஃபிகேஷனுக்கும் வந்து தான் அவருக்கு வந்து இந்த பகவான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த இதெல்லாமே அவருக்கு எடுத்துரைக்கிறதுக்கு தான் தகுதி பெற்றவர் கிடையாது என்றதும் எண்ணி மைத்ரேய ரிஷிக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறார். ஸோ விதுரருமே அவருக்கு சமர்ப்பணமாகி ஸோ அப்போ ஃபீல் பண்ணுவார், நம்மளால கடைசியில பகவானை பார்க்க முடியலையே அப்படிங்கிற அந்த வருத்தம் என்பது விதுரருக்கு இருக்கும். ஓகே, இதெல்லாம் தேர்ட் கேண்டோல நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். மீண்டும் ஒரு சம்மரி ரீகலெக்ஷன் தான் உங்களுக்கு நான் இங்க சொல்றது. ஓகே, அதன் பிறகு வந்து மைத்ரேய ரிஷி அங்கங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ ஆல்ரெடி அந்தந்த இடங்கள்ல நடக்கக்கூடிய உரையாடல்ல வந்து அவங்க ஈடுபட்டு இதெல்லாம் விளக்குற மாதிரி நமக்கு தோணும். ஓகே, ஆனா உண்மையிலேயே நம்ம யார் பேசுறாங்கன்றதை விட என்ன கருத்துக்கள் பேசுறாங்க, எதை நாம வாழ்க்கையில எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நாம மிக முக்கியமான ஒரு நிலையில நாம யோசிக்க ஆரம்பிக்கணும். ஓகே, ஸோ இங்கே வந்து பிரச்சேதர்கள் கவரப்பட்ட போதிலும் கூட அவர் அங்கிருந்து சென்று விட்டார் இல்லையா. ஏன்னா பகவானை சேவிச்சுட்டே இருக்கணும்ன்ற மனசு இது உண்டு இல்லையா. ஸோ இதை உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம நார்த் சைட்ல எல்லாம் போகும்போது 10 வாட்டி கூட பகவானை சேவிச்சுட்டு வந்துடலாம், அங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா சவுத்ல கிடைக்காது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, ஸோ எல்லாமே கண்ட்ரோல்டா சவுத் எந்த இடத்துல இருந்தாலுமே, ஈவன் ஆந்திராவா இருக்கலாம், தமிழ்நாடா இருக்கலாம் இல்லையா, கேரளாவா இருக்கலாம், இல்லை வந்து கர்நாடகாவா இருக்கலாம், இந்த 4 ஸ்டேட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரியான செயல்படும் தன்மையில தான் இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் சிமிலராக தான், கொஞ்சம் தான் டீவியேஷன் ஆகும். பட் ஒரு வாட்டி போனால் ஒரு வாட்டி தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அந்த அதாவது இறைவனை மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய அந்த பிராப்தம் வந்து நமக்கு ரொம்ப கம்மி. ஆனால் நார்த்தில் வந்து அந்த வாய்ப்பு என்பது உண்டு. நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் திரும்பி திரும்பி போயிட்டு நம்ம பகவானை சேவிச்சுன்னு வந்துடலாம். ஓகே, அப்போ நம்ம அவரை மிஸ் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த பாக்கியத்தை வந்து இங்கே பிரச்சேதர்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதரவு. சந்நியாசம் மேற்கொண்ட பின்னர் அத்வைத பிரபுவுடன் தங்கியிருந்த பொழுது பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் இப்பற்றின்மையினானது வெளிப்படுத்தப்பட்டது. இதே விப்ராலம்ப பாவம், அதாவது பிரிவினையினுடைய கஷ்டம். ஓகே, இன்னும் சில நாட்கள் அவர் தங்களுடன் இருக்க வேண்டும் என்று எல்லா பக்தர்களும் விரும்பிய பொழுது பகவான் சைத்தன்யர் எந்தவித தயக்கம் என்று அங்கிருந்து பிரிந்து சென்றார். இதன் முடிவு என்னவென்றால், தமது பக்தர்கள் மீது முழுமுதற் கடவுள் அளவற்ற அன்புடையவராக இருந்த போதிலும் அவர் யார் மீதும் பற்று வைப்பது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஹையஸ்ட் ரினவுன்சியேஷன் அவர். ஸோ என்பதே ஆகும். அவர் படைப்பு முழுவதிலும் உள்ள தமது எண்ணற்ற பக்தர்களுடன் சமமான அன்புடையவர். அதனால பகவானுடைய அருள் நமக்கு மட்டும் தான் கிடைச்சது அப்படின்னு நினைக்க கூடாது. ஓகே, அத நிர்யாய சிலிலார் பிரச்சேதச உதன்பதக வீக்ஷ்யாங்குப்யன்றுமைச்சன்னாம் காம் காம் ரோத்தும் இவோச்ரிதைஹி. மேலும் பிரச்சேதர்கள் அவள் என்ன பண்றாங்க, பகவானுடைய கட்டளை பிரகாரம் வெளியில வராங்க. அங்கு நின்று அனைத்து மரங்களும் மிகவும் உயரமாக வளர்ந்திருக்கிறது. அது எப்படின்னா வானத்தையே வந்து தொடர அளவுக்கு இருக்கிற மாதிரி மறைப்பது போல இருக்கிறது. சொர்க்கலோகத்துக்கு கூட போக முடியாது அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பாக்குறாங்க. அப்படின்னா அவ்வளவு வளர்ச்சி பெற்ற அதாவது மரங்கள் வந்து இருக்கு. அப்படின்னா எத்தனை ஆண்டு காலம் இவங்க தவம் இருந்திருக்காங்க இல்லையா. இம்மரங்கள் பூமியின் நிலப்பகுதி முழுவதையுமே மறைத்து இருக்கின்றது. அதனால பிரச்சேதர்களுக்கு கோபம் வரும். ஏன்னா உணவு படைப்பதற்கான இடமே கிடையாது. ஸோ அப்போ இந்த இடத்துல ப்ரொடக்ஷன் ஆஃப் ஃபுட்டே கிடையாதுன்னு அர்த்தம் இல்லையா. மன்னர் பிராசீன வர்ஷிஷர் அவரது மைந்தர்கள் தங்கள் தவத்தினை முடித்துவிட்டு இல்லையா திரும்பி வருவதற்குள்ளாக தனது ராஜ்யத்தினை திறந்து அவர் வெளியேறி பிள்ளைங்களுக்காக அவர் காத்துட்டு இருக்கலாம் வித்தின் மொமெண்ட். ஏன்னா மனசு வந்து சஞ்சலமான இல்லையா, எப்போ வேணாலும் மாற்றம் ஏற்படும். ஸோ மாற்றம் ஏற்பட்டு தான் மீண்டும் இங்கேயே வாழணுன்ற அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டால் என்ன செய்யறதுன்றதுக்காக தான் ஒரு க்ஷணம் கூட யோசிக்காம அவர் வந்து காட்டை நோக்கி சென்று விடுகிறார். ஓகே, இறைவனுடைய தொண்டு ஆற்றுவதற்கு. ஸோ இங்க பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வந்து அங்க அதாவது அமைச்சர்கள் மூலியமா வந்து எடுத்துரைச்சிட்டு போயிருக்காரு. அந்த கடமைகளை இவர்கள் ஆற்றணும்ன்றதையும் சொல்லிட்டு போயிருக்காரு. அதெல்லாமே நாம பின்னாடி வாசிப்போம். ஓகே, ஸோ அவர் மைந்தர்களான பிரச்சேதர்கள் முழுமுதல் கடவுளினால் நீரை விட்டு வெளியேறி அவர்கள் தந்தையின் ராஜ்யத்தை பாதுகாப்பிற்காக அங்கே செல்லும்படி கட்டளையிடப்பட்டனர் இல்லையா. யாரு பகவான் சொல்றார், நீங்க போயிட்டு இப்போ ராஜ்யத்தை ஆளணுன்றது சொல்றார். ஆயினும் அவர்கள் வெளியே வந்து பார்க்கும் பொழுது
அவர்கள் தந்தை இல்லாத காரணத்தால் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை கண்டார். ஸோ அதனால ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்பவுமே முக்கியம். அப்போதான் ரெகுலர் செக்கிங் இருக்கும் இல்லையா? அதே வந்து நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்லி அந்த செயல் வந்து கூடிய அதாவது ரொம்ப அதாவது வெரி நியர் ஃபியூச்சர்லேயே அது வந்து அழிவை வந்து கண்டுவிடும். அதற்கு உதாரணம் இந்த சூழ்நிலையே நம்ம பார்க்கலாம் இல்லையா? இம்மரங்கள் அதாவது சொர்க்கலோகத்திற்கு வாழி செல்லும் மக்களை தடுத்து நிறுத்துவதற்கு உரிய நிற்பவை போல அப்படின்னா அந்த அளவுக்கு உயரமா ஸ்ட்ராங்கா நின்று இருக்குன்னு அர்த்தம். காணப்பட்டன. பூமியின் நிலப்பகுதி இவ்வாறு மறைக்கப்பட்டிருந்ததை கண்டு பிரச்சேதர்களுக்கு கோபம் வருது இல்லையா? ஆத்திரம். பயிர்களுக்காக அப்படின்னா விளைச்சலே இல்லாம இருக்காங்க அப்படின்னா ஜீவன்களே இல்லையோ இல்லையா? பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்தனர். காடுகள், மரங்கள், மேகங்கள் மழையை கவரும். இது நம்ம யாக சக்கரத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த யாக சக்கரம் 4th சாப்டர் தானே அது. 4th சாப்டர் 3rd சாப்டர் யாக சக்கரம். ஸோ பிரம்மர் வந்து அதாவது ஞானத்தை பெறுகிறார் இல்லையா? படைக்கும் ஞானத்தை பெறுகிறார், வேத சாஸ்திரங்கள் ஞானத்தை பெறுகிறார். அவரிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேதங்களால நமக்கு என்ன கிடைக்கிறது, அதாவது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்ன என்பது தெரிகிறது. இந்த 4 வர்ணங்கள் ஆஷ்டமங்களுக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுடைய கர்மங்களை வந்து அவரவர்கள் இந்த வேத சாஸ்திர பிரகாரம் தான் செய்யணும். ஓகே, பரிந்துரைக்கப்பட்ட அதுதான் தர்மம் என்று சொல்லப்படும். ஸோ அந்த தர்மத்தினால் வந்து பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த உலக நன்மைக்காக வந்து யஜ்னங்களை வந்து வளர்ப்பார்கள். அதனுடைய பிரதிபலனாகத்தான் வந்து அதாவது மழை என்பது பொழிய ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ மழை பொழியும் போது வந்து அதாவது நம்முடைய விளைச்சல், தானியங்கள் இதெல்லாமே வந்து நிறையவே நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா? ஆனால் அதே மழையே இல்லைனாக்கா வறண்டு போன தரிசல் நிலங்கள்ல நமக்கு எந்த ஒரு வருமானம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது இல்லையா? அப்போ பற்றாக்குறை என்பது இருக்கும். ஸோ நம்மளால அதிகமாக உழைக்கவும் முடியும். ஆனால் அதை வந்து நாம எந்த நோக்கத்தோடு எடுத்துட்டு போகணும், இறைவன் தொண்டு என்று ஆற்றிக்கொண்டு செல்ல. ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்கள் பசுக்களை பாதுகாக்க வேண்டும். இதன் மூலம் பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க முடியும். எஸ் இல்லையா? நம்ம பால் வளம் இல்லையா, ஃபுட்டு இல்லையா, கமோடிட்டி. இந்த இதுல கூட பார்த்தீங்கன்னாக்கா என்னது அது எல்லாருமே இந்த இது பண்ணுவாங்களே ஸ்டாக் மார்க்கெட் இல்லையா? ஸ்டாக் மார்க்கெட்ல கூட பார்த்தீங்கன்னாக்கா கமோடிட்டிஸ்ல எப்பவுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வஸ்துக்களுக்கு தான் கமோடிட்டிஸ் கீழே வரும். ஓகே, ஸோ அதுலேயுமே வந்து இன்க்ரீசிங். ஸோ அதாவது நம்முடைய என்ன சொல்வது, நம்முடைய வருமானம் இல்லையா, வருமானம் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நாம் என்ன பண்ணுவோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னுடைய இது வந்து மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா சில சமயத்தில் அப் இருக்கும், சில சமயத்தில் டவுன் வரும். இல்லை சில பேர் அப் வரும்போது விற்றுருவாங்க, சில பேர் டவுன் வரும்போது வெயிட் பண்ணி செய்வாங்க. இப்படிலாம் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? இது எல்லாமே பொருளாதார பிரச்சனைகள் தான். ஸோ ஆனால் அதே வந்து நம்ம இந்த நிலப்பகுதியை வந்து நம்ம நல்லா பண்படுத்தி அடுத்து வந்து விவசாயத்துல இறங்கி இதெல்லாம் நம்ம பெற்றோர்களோடு செய்திருக்காங்க. நாம தான் அந்த நிலத்து பக்கமே போகாத இருக்கக்கூடிய அதாவது பார்த்தீங்கன்னா ஜீவன்கள் இல்லையா? ஆனால் நம்முடைய பெற்றோர்கள் வந்து இன்றைய வரைக்கும் கூட வந்து என்ன வருதோ வரட்டும் அப்படின்ற ஒரு இதில் வந்து சமையலுக்கு தேவையான பதார்த்தங்களை வந்து இன்றைய வரைக்குமே அவங்க வந்து பயிர் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இல்லையா? காடுகளில் காணப்படும் மரங்கள் குடில்கள் கட்டுவதற்காக பயன்படுத்தலாம் இல்லையா? அதெல்லாம் கட் பண்ணி நம்ம வுட் ஒர்க் எடுக்கிறாங்க. இவ்வாறு மனித சமுதாயத்தின் பொருளாதார பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். ஆனா இதை நம்ம கோபம் கொண்டு தீர்க்க முடியாது. முறையாக பயன்படுத்தப்பட்டால் உணவு பற்றாக்குறை என்பது கண்டிப்பா கிடையாது. ஆனா அதெல்லாமே மேன்மேட் திங்ஸ் தான் இல்லையா? ஸோ அது ஏன்னா மழையினால இப்போ அந்த வேத சாஸ்திரங்களுடைய யக்னங்களால மழையினால வந்து விளைச்சல். ஸோ அப்போ வந்து சூத்ரர் மற்றும் வந்து வைசியர்கள் வந்து நிலத்துல வந்து செயல்பட்டு இல்லையா, மாடு வளர்ப்பு இதெல்லாமே உண்டு. ஸோ அப்படி அவனுடைய வாழ்க்கை தரத்தை அவன் உயர்த்து கொள்கிறான். அது அடுத்த மக்களுக்குமே பயன்படக்கூடிய அந்த செயலில் அவன் ஈடுபட்டிருக்கான். ஸோ அந்த உணவினால் வந்து நாம் அதை ஸ்வீகரித்து இல்லையா, கடையிலேருந்து கூட வாங்கிட்டு வந்த பிறகு அதை நைவேத்தியமா பண்ணி பகவானுக்கு வந்து நாம் அர்ப்பணிச்சு அதுக்கப்புறம் நாம் உணவை ஏற்றுக்கொள்றது வந்து உசிதமான செயல். அவ்வாறு படைக்கப்பட்ட உணவை கூட பகவான் வந்து ரட்சிக்கிறார் இல்லையா? அவருடைய கடைக்கண் பார்வையால் அதை வந்து
பாவ விலைகளிலிருந்து அதை வந்து விலக்குகிறார் என்பதையுமே படிச்சோம். அதுதான் இந்த என்டையர் பேராகிராஃப். அதுதான். ஓகே. ஸோ அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவக அப்படின்னா மழையினால் வந்து விளையும் உணவு தானியங்களால் எல்லா உயிர்களுமே இந்த இடத்துல வந்து வாழ்கின்றன. உணவு இல்லாம நாம் வாழ முடியாது. மழையோ யக்னங்களினால் வரக்கூடிய ஒரு இது இல்லையா? ஸோ வித்தவுட் யக்னங்கள் இருந்தாதான் இறைவன் வந்து திருப்தி கொண்டு இந்த பிரபஞ்சத்துல நன்மைக்காக அவருடைய அருள் பாலிக்கும் பொழுது மேகங்கள் வந்து கூட்டம் கூட்டமாய் சேர்ந்து அதுக்கப்புறம் இந்த உலகத்துல வந்து மழை என்பது அதாவது அந்தந்த காலகட்டங்களில் எப்படி பெய்யணுமோ அதெல்லாம் நல்லா பெய்யும். அதனால விளைச்சல் வந்து அதை சந்தைக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கறது, அங்கேயுமே வந்து வியாபாரம், அதுக்கு தன்னுடைய வீட்டுல என்ன தேவையோ அதை வச்சுக்கிறது, அதை கொண்டு நாம வந்து இறைவனுக்கு வந்து தொண்டாற்றுவது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. அதுதான் யாக சக்கரம் என்றது. ஸோ மழையோ யக்னங்களிலால் உண்டாக்கப்படுகிறது. சாதாரணமா மழை வராது. ஓகே. யக்னமோ குறிப்பிட்ட தர்மங்களினால் பிறக்கின்றது இல்லையா? ஸோ யக்னங்கள் யார் செய்வாங்க சொல்லுங்க? பிராமணர்கள் செய்வாங்க இல்லையா? அடுத்து வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து யார் செய்வாங்கனாக்கா இது இவங்க சத்திரியர்கள் செய்வாங்க. ஓகே. அவங்க அஸ்வமேத யாகம் இதெல்லாம் அவங்க செய்வாங்க. ஓகே. நெக்ஸ்ட் ததோக்னி மாருதௌ ராஜன் அமுன்யன் முகதோருஷா மஹி நிர்வீருதம் கர்த்தும் சன்வர்த்தக இவாத்யயே. மேலும் வந்து அன்பார்ந்த மன்னனி ஊழி காலத்தில், அதாவது இது வந்து மன்னனி என்றது யாருக்கு? விதுரருக்கு சொல்றது. ஏன்னா இது யார்? மைத்ரேய மகரிஷி தான் சொல்லிட்டு இருக்கார். இட் இஸ் நாட் வித்ரா இஸ் ஆக்டிங் டைரக்ட்லி ஹியர். ஓகே. அவர் வந்து இந்த பாகவதத்தை வந்து யாருக்கு எடுத்துரைச்சுட்டு இருக்கார்? அதாவது விதுரருக்கு எடுத்துரைச்சிருக்கார். ஊழி காலம் என்பது இந்த பிரளய காலத்துல. ஓகே. சிவபெருமான் மிகவும் சினம் கொண்டு என்ன பண்ணுவார்? தாண்டவம், சிவதாண்டவம் நடக்கும். அவருடைய அந்த தாண்டவம் நடக்கும் பொழுது அவருடைய வாயிலிருந்து அக்னி ஜுவாலைகள் வந்து வெளிப்படும். ஓகே. புயல் காற்றும் வந்து வெளிப்படும். ஸோ அதனால இந்த ஜீவன்கள் எல்லாம் வந்து, அதாவது மகாபிரளயம் வரும்போது எல்லாருமே அழிவுக்கு, ஸ்தூல உடலை விட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாம தள்ளப்படும். மேலும் மரங்கள் இல்லாமல் செய்வதற்காக பிரச்சேதர்கள் என்ன பண்றாங்க? எல்லாமே வெறுமனே மரங்களே இருக்கே அப்படிங்கிறோம், எங்கேயுமே எதுவுமே ஊரே தெரியலையே ஐயா அப்படின்னும் போது அந்த தங்களுடைய வாய்களிலிருந்து நெருப்பை வந்து கட்டி புயல் காற்றை உருவாக்கி அந்த காற்றை வந்து அவங்க வந்து எரிக்கணும்னு நினைக்கிறாங்க. இச்லோகத்தில் விதுரர் ராஜன் என்று அழைக்கப்படுகிறார். இது தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் கூடும்பொழுது ஒரு தீரன் எப்பொழுதும் ஆத்திரம் அடைவதில்லை. 100% இல்லையா? ஆத்திரம், அதாவது சிதாதியன் முனி எப்பயாவது ஆத்திரம் அடைஞ்சிருக்காரா? கிடையாது இல்லையா? அவருடைய சுபாவம், நடத்தை இதெல்லாமே வந்து ஆக்கப்பூர்வமான செயல்களில் இருக்கும். ஸோ அதை வந்து அழிவுபடுத்துறதுக்கான ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கிறது கிடையாது. ஓகே. ஸோ அதாவது அழியும் அந்த அத்தகைய செயல்களில் அவர்கள் ஈடுபடுவது கிடையாது. அதுதான் உண்மை. ஸோ எதையுமே ஆக்கப்பூர்வமாக எடுத்துட்டு போகணும், இந்த பிரபஞ்ச நன்மைக்காக எடுத்துட்டு போகணும். அப்படிப்பட்ட ஒரு செயல்கள்ல தான் வந்து இந்த ரிஷி முனிகள் எல்லாமே ஈடுபட்டிருக்காங்க. அவனுடைய பக்தி தொண்டுமே அதற்கானது தான், இந்த பிரபஞ்ச நன்மைக்காக தான். அவன் எப்பொழுதும் பக்தி தொண்டில் உறுதியாக இருக்கின்றான். வளர்ச்சி பெற்ற பக்தர்களினால் தங்கள் புலன்களை அடக்கி கொள்ள முடியும் இல்லையா? ஒரு அரசன் வந்து தன்னுடைய நாட்டையே கட்டுப்படுத்த முடியும், அதுபோல அவனும் தன்னுடைய புலன்களை அவனால கட்டுப்படுத்த முடியும். அதனால் அவர்கள் ராஜன் என்று அழைக்கப்படுவார். ஒரு அரசன் தனது குடிமக்களை பல்வேறு வழிகளில் அடக்கி ஆள்கின்றான் இல்லையா? சட்ட திட்டங்களை போட்டு அடக்கி ஆள்கின்றான். அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளை கொடுத்து இதை செய்யணும்ன்ற சொல்லி ஆற்றுகின்றான். தான தர்மங்களை கொடுத்து அவன் வந்து அனைவருமே வந்து புகழாரங்கள் வந்து சூட்டுகிறார்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே வந்து அதாவது ஒரு அரசனான பட்டவன் தன்னுடைய பிரஜைகளை வந்து எல்லா செயல்களிலுமே அவன் வந்து ஈடுபட செய்தான் என்பதை நாம் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக வந்து நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே. ஒரு அரசன் தனது குடிமக்களை பல்வேறு விழாக்களில் அடக்கி ஆள்கிறார், சார் பல்வேறு வழிகளில் அடக்கி ஆள்கிறார் இல்லையா? ஸோ கண்ட்ரோல் வந்து இருக்கணும். கண்ட்ரோல் விட்டுட்டோம்னா கடைசியில கடவுளை பார்த்து நாம் யாருன்னு கேட்க ஆரம்பிச்சோம் இல்லையா? அது போல தனது புலன்களை அடக்கி ஆள்பவனும் அவன் புலன்களுக்கு அரசனாகின்றான். யார் ஒருத்தர் தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்த முடியறதோ அவங்க த கோஸ்வாமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லைன்னா நாம் எல்லாருமே கோதாசர்களாக. ஓகே. அதனாலே சுவாமிகளுக்கும்
கோஸ்வாமிக்கும் சில நேரங்களில் வந்து மகாராஜாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். எஸ், ஸோ அதாவது மகாராஜ் அப்படிங்கிற அந்த பட்டம் வந்ததுன்னா அவங்களுடைய எவ்வளவு தொண்டுல ஈடுபட்டிருந்தாங்க மட்டும்தான் அந்த மாதிரி கடைசி கட்டத்துல கிடைக்கப்பெறுவாங்க. ஓகே. பஷ்மாத் கிரியமானாஸ்தான் மிருதான் த்ருமான் வீக்ஷய பிதாமகः ஆகதா சமயம் ஆசபுத்ரான் பரியஷ்மதோனைஹி. இப்போ பூமியில இருந்த மரங்கள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாக இருக்கு. இப்போ பிரம்மதேவன் இதே மாதிரி சுச்சுவேஷன் எங்க வந்து பிரம்மா நிறுத்தினார் சொல்லுங்க, ஞாபகம் வச்சு சொல்லுங்க. ஆல்ரெடி படிச்சிருக்கோம் நம்ம. என்ன எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டீங்க? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க வந்து பிரம்மதேவர் வந்து, நீங்க ரொம்ப யோசிக்க வேண்டாம், உங்களால முடிஞ்சா பண்ணுங்க. வேற எல்லாருமே வந்து ஆலோசனை பண்ணி சொல்லுங்க, எங்க படிச்சிருக்கோம் பிரம்மதேவர் வந்து தலையிட்டார் அப்படின்னு யோசிங்க. அதுக்குள்ள நான் அதை விளக்க உரைக்க போறேன். பிரம்மதேவன் அங்கு விரைந்து வந்து மன்னர் பரிஷிஷ்மானின் புதல்வர்களை நய உரைகளில், அப்படின்னா ஒரு சமாதானப்படுத்த, சாஃப்டான வாய்ஸ்ல இல்லையா, நயமா பேசுறது இல்லையா, ஸோ அதாவது ஸ்வீட்டா பேசி அவங்கள வந்து சமாதானப்படுத்துறது, அந்த சமாதானப்படுத்தினார். இதே வந்து பிரிது மகாராஜாவுக்குமே செய்தார். பிரிது மகாராஜாவுக்கு வந்து பிரம்மதேவர் வந்து நிறுத்தினார். ஏன்னா இந்திரனுக்கு தண்டனை வழங்குவதற்காக அந்த அஸ்வமேத யக்னத்திலிருந்து இந்திரன் வந்து அந்த குதிரையை எடுத்துட்டு போனதுனால வந்து அவருக்கு தண்டனை வழங்கணும்னு பிரித்து மகாராஜ் நினைச்சார். அப்ப பிரம்மதேவர் வந்து நீ ஒரு ஆல்ரெடி குவாலிஃபைட் டிவோட்டி, அந்த செயல் செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு, நீ 99 அஸ்வமேத யாக்னங்களை செய்தது வந்து 100 யக்னங்கள் செய்த பலன்களை நீ முன்னரே அடைந்து விட்டாய் அப்படின்னு சொல்லுவாரு. இது வந்து பிரம்மதேவர் இந்த இடத்துல. அதே மாதிரி வந்து துருவ மகாராஜ் வந்து தன்னுடைய தன் தமையன் உத்தமனை வந்து யக்ஷன் ஒருத்தன் வந்து கொன்று விடுவான் காட்டுல. சோ அதை கண்டு அவருடைய சிற்றனையுமே வந்து தன்னையே மாய்த்து கொள்வார். தன்னுடைய மகன் சென்ற பிறகு அவளும் இருக்க மாட்டாள். ஸோ இதனால் ஆத்திரம் கொண்ட துருவ மகாராஜ் அந்த யக்ஷ என்ன அழகாபுரியா, அந்த பேரு அழகாபுரி தான், அழகாபுரிய வந்து எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க அவர் என்ன பண்ணுவார், வேஜ் த வார். யக்ஷர்களை எல்லாமே வதைக்க ஆரம்பிக்கும் பொழுது, அப்போ அந்த குலத்தையே அழித்து விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மர் வந்து தலையிடுவார். ஸோ அங்கே வந்து அதை நிறுத்துவார். அதுக்கப்புறம் அவர் பேச்சை கேட்ட பிறகு யக்ஷனமே வந்து, யக்ஷராஜன் யார், வேற கடவுள் இல்லையா, அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே வந்து யாருக்கு வருகிறது, அதாவது துருவ மகாராஜ் பெறுகிறார். 3rd கேண்டோல படிச்சோம். எல்லாமே மறந்துட்டீங்களா? நானே நிறைய மறதி. ஸோ நீங்க கேட்டுன்னு இருக்கவங்க நிறைய வாட்டி கேட்டு கேட்டு உங்களுக்கு நிறைய ஞாபகம் இருக்கணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மறந்தாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் பிரம்மர். எப்பவுமே ஒரு பர்டிகுலர் செயல்பாடு வந்து நாம வந்து கேட்க கேட்க இது மாதிரி எங்கெல்லாம் நிகழுதுன்றத அந்த கோர்வை வந்து நம்ம எடுத்துக்கு வந்துக்கணும். திஸ் இஸ் ஹவ் நம்ம வந்து பாகவதத்துல நம்மள நாம ஈடுபடுத்திக்கிறோன்றதுக்கான ஒரு இந்த சுபாவத்தை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அப்பதான் அந்த ஈடுபாடு இருக்கும். இந்த பாகவதத்தை கேட்க கேட்க நமக்கு பியூரிஃபிகேஷன் இல்லையா, சவணம் பண்ண பண்ண பியூரிஃபிகேஷன். அடுத்து நாம ஜபங்களை பகவான் திருவடிகளை எண்ணி எண்ணி செய்யும் போது பியூரிஃபிகேஷன். அப்பதான் இந்த ரியலைசேஷன் வந்து உங்களுக்கு நிறைய வரும். உங்களுக்கு உணர்வு வரணும், பகவானை தரிசனம் பெறணும்ன்ற ஆர்வம் இருக்கு இல்லையா. அதனால இதெல்லாமே வந்து சும்மா இருக்கும்பொழுது நீங்க அசை போடணும். என்ன கேட்டோம் இன்னைக்கு, என்ன படிச்சோம் இன்னைக்கு இல்லையா. ஸோ அட்லீஸ்ட் 70 years 60 years ஆன பிறகு வீட்டில் ரிட்டையர்மெண்ட் ஆகியிருக்கக்கூடியவங்க வந்து இவ்வாறு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் படிக்கிறது தான் இல்லையா, கேட்கறது. இதை படிச்சே ஆகணும்னு எங்கேயும் நம்ம எக்ஸாம் எழுத போகிறது கிடையாது. ஒரு சாதாரணமாக படிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும் இல்லையா. ஸோ எப்போ கோயிலில் போய் நம்மளால சேவை பண்ண முடியாது, ஃபிசிக்கலி நமக்கு ஒத்து வராது. ஆனால் நம்ம வந்து அதை இன்னைக்கு கேட்டோம். ஸோ அதை வந்து நாம எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம பகவான் மீதும் பக்தர்கள் மீதும் இல்லையா நம்பிக்கை கொண்டு இல்லையா, அவரிடத்துல தன்னை சரணாகதி செய்து, ஸோ குரு பரம்பராவுக்கு நம்ம சரணாகதி செய்ய, அவங்க தான் பக்தர்கள், தூய பக்தர், அவங்களுக்கு செய்து நாம அதை வாசிச்சோம்னா கண்டிப்பா அது புரிய ஆரம்பிக்கும். ஓகே, எதுவுமே புரியாததே கிடையாது. ஏன்னா ஒரு முறை கேட்ட பிறகு அது கண்டிப்பா புரியும்.
இல்லைன்னா அந்த ரெக்கார்டிங்ல போயிட்டு பார்த்தாலும் உங்களுக்கு வந்து புரிய வந்துடும் என்ன சொன்னாங்க, என்ன வார்த்தைக்கு இதை வந்து விளக்கம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து என்னுடையது மாத்திரம் இல்லை, எல்லா பிரசங்கங்களுமே நீங்க அப்படியே பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ எல்லா மாதாஜிஸும் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்க ஒரு வாட்டி அங்கே போய் கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா புரிஞ்சிடும். ஓகே, ஸோ அப்படி இங்க பிரம்மதேவன் வந்து மறுபடியும் தடுத்து நிறுத்துறாரு இல்லையா, சமாதானப்படுத்துறாரு. ஆக்சுவலி ஏதாவது விபரீத விளைவுகள், ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல படைக்கிறதே அவர் தானே. ஸோ படைச்சிருக்கக்கூடிய எல்லாமே வந்து அழிவுக்கான ருத்திரருக்கே வந்து என்ன பண்ணாரு அவர் வந்து, ஒரு புறம் ருத்திரர்கள் வந்து படைக்கிறாங்க, இன்னொரு புறம் அழிச்சுட்டே வராங்க அவங்க அனல் கக்கக்கூடிய அந்த இதுல இருந்து. ஸோ அதனால இது இந்த படைப்பு வந்து ஸ்திரப்படுத்த முடியாத போனதுனால்தான் பிரம்மதேவர் என்ன சொல்றாரு சிவபெருமானுக்கு, நீ வந்து தியானத்துல போய் அமருன்னு சொல்லிடுறாரு. அதனால்தான் சிவபெருமான் தியான முத்திரையில இருக்கிறது. ஓகே, ஸோ அவர் சங்கர்ஷ்ணர் மீது வந்து இரண்டாம் சங்கர்ஷ்ணர் மீது தன்னுடைய தியானத்தை, மகாவிஷ்ணுவின் மீது அவர் வந்து தியானத்தை செய்கிறார். ஸோ அதனால அந்த இன்னும் பிரயோஜனமே கிடையாது. இப்ப நான் ஒரு புறம் வந்து வீடை கட்டிட்டே இருக்கேன், இன்னொரு புறம் இடிச்சு தள்ளினேன்னு இருந்தேன்னா அதனால என்ன புண்ணியம்? அது நத்திங். அப்படின்னா எதற்கு படைக்கின்றோம் என்றதையே காரணம் தெரியாமல் நாம படைத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் அஜ்ஞானத்தினுடைய பிரதிபலிப்பு. சிவபெருமான் வந்து அஜ்ஞானம் என்று நான் சொல்லவில்லை, அஜ்ஞானத்தை வந்து கோபத்திலிருந்து வந்ததாலதான் அந்த அஜ்ஞானம் அங்க அந்த பண்பு மறைக்கப்படுகிறது. கோபம் வெளிப்படும் பொழுது எல்லோருமே அஜ்ஞானத்துலதான் செயல்படும். இதை நம்ம நிதானமா யோசிச்சோம்னாக்கா நம்ம செய்த தவறு நமக்கு கரெக்டா கிளியரா தெரியும். அடுத்தவங்களும் தவறு செஞ்சிருப்பாங்க, அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டாம். ஆனா நம்முடைய தவறை நாம கண்டிப்பாக யோசிக்கிறோம். கோபம் எவ்வளவுதான் ஞானத்துல நிலை பெற்றவனாக இருந்தாலும் அவன் கோபத்திற்கு அடிமையானால் வந்து அவன் அஜ்ஞானவாதி அப்படிங்கிறது பொருள். எல்லாத்துக்குமே எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க கோபம் இருக்கிற இடத்துலதான் வந்து குணம் இருக்கும்ட்டு. தட் இஸ் டிஃபரெண்ட். ஆனா அஜ்ஞானத்திலிருந்து நாம வந்து நிறைய தவறுகள் செய்யும் பொழுது அந்த பாவத்தையும் சேர்த்து நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும். அதனால அதுக்கு நமக்கு எந்த விடுதலை எல்லாம் கிடையாது. ஐயோ அவன் தெரியாதவன் தெரியாமல் செய்த தவறை வந்து நாம் மன்னிக்கணும்னு நினைக்கிறது வந்து தவறு. ஐ திங்க் இது பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம். ஸோ ஒன் ஷுட் ஸ்ட்ரைவ் ஃபார் கெய்னிங் த நாலேஜ் இல்லையா. ஒரு மனிதனாகப்பட்டவன் ஞானத்தை வந்து பெறுவதற்கு அவன் முயற்சி செய்யணும். அந்த முயற்சி அவன் செய்யாத வரைக்குமே அவன் அஜ்ஞானத்துலதான் உழன்னு இருப்பான். இதுக்கு உதாரணம் மகாபாரதத்துல நாம வந்து யாரை எடுத்துக்கலாம், துரியோதனனே எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஈஸியான கதாபாத்திரம். அப்ப துரியோதன் மட்டும்தான் ஆவித்தியா கிடையாது, அவனோட அந்த இருந்த மொத்த பேருமே வந்து அந்தந்த காலகட்டங்கள்ல வந்து அஜ்ஞானம். ஏன் பீஷ்மர் ஞானத்தில் சிறந்தவர் இல்லையா. அவர் செய்த பிரதிஜை வந்து என்னாச்சு, அந்த பிரதிஜையை மட்டும்தான் அவர் பார்த்தாரே வழியா அந்த பிரதிஜைனால என்ன பலன் எல்லாருக்கும் என்று யோசிக்கலாம் இல்லையா, யோசிக்கலாம் சாரி. சோ அந்த நாம் ஒரு பிரதிஜை எடுக்கிறோம்னா அது பலருக்குமே நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும். அதுதான் உத்தமமான பிரதிஜை. அதை விடுத்துட்டு நம்முடைய சொந்த நிலைக்காக எடுக்கக்கூடிய பிரதிஜை வந்து முக்கியத்துவம் பெறாது. இவந்தோ பீஷ்ம பிதாமகர் வந்து தன்னுடைய தந்தையுடைய நலனுக்காகவும் தன்னுடைய நாட்டு மக்களுடைய பிரஜைகளுக்காகவும் வந்து அஸ்திராபுரத்தை நான் ரட்சிக்கிறேன்னு அவர் வந்து வெறும் சேவகனா மட்டும்தான் நான் இருப்பேன், நான் வந்து அரச பதவி ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சார் இல்லையா. ஆனா அவருக்கு அவ்வளவு பௌருஷம் இருந்தது. அதை கொண்டு அவரால் வந்து திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகளை வந்து அவர் எவ்வளவோ நல்வழிப்படுத்தியிருக்கலாம், நல்வழிப்படுத்தின முயற்சித்தார். ஆனா யுதிஷ்டனை வந்து அதாவது திருதராஷ்டனை எடுத்துட்டு யுதிஷ்டனை வந்து அவரு இளவரசனாக அமர்த்தி அவரையே அரசனாக செயல்படுத்தி இருந்தா அந்த ப்ராப்ளமே இருந்திருக்கா இல்லையா. ஸோ பாண்டு போன பிறகு திருதராஷ்டனை அமர வச்சு அதற்கான குவாலிஃபைடு ஒரு பர்சன் வந்த பிறகு அவங்க சின்னவனா இருந்தாலும் பெரியவனா இருந்தாலும் அவரை அமர்த்தி அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருந்தது இல்லையா. அதை அவர் வந்து அஜ்ஞானத்தால வந்து அவர் வெறும் நான் வந்து அரசன் சொல்ற வேலை தான் நான் செய்வேன்ட்டு உட்கார்ந்துட்டார். அதுதான் அவர் செய்த தவறு. இதெல்லாம் அஜ்ஞானம் தான். ஏன்னா அங்கே பிரதிஜை என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒருத்தர் செய்யக்கூடிய அந்த ப்ராமிஸ் வந்து அடுத்தவங்களுக்கு பங்கம் விளைவிக்கின்றது என்றால் அந்த சத்தியத்தினால எந்த புண்ணியமுமே கிடையாது இல்லையா. ஸோ நாம் ஒரு ஒரு குறிக்கோளோட ஒரு செயல்ல ஈடுபடுறோம். லீவ் அபவுட் சத்தியம். சத்தியம் வந்து நம்ம பர்சனலா ஒரு ஃபேமிலி வட்டத்துல எடுக்கக்கூடிய ஒன்று. ஆனா ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குறிக்கோள் இந்த பிரபஞ்ச நன்மைக்கானது என்றால் தட் இஸ் த குட் திங். அந்த குறிக்கோளால எத்தனையோ ஜனங்களுக்கு வந்து நன்மையை விட பாதகம் என்றால்
அந்த குறிக்கோளால எந்த பிரயோஜனமே கிடையாது. அப்படிப்பட்ட குறிக்கோளை நம்ம பரிபாலிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஸோ பீஷ்மர் வந்து சத்வத்துல மேன்மை உற்றவர். அப்படி இருந்தும் சில சமயங்கள் அவர் வந்து அதாவது அஞ்ஞானவாதியாவே வாழ்ந்துட்டார் இல்லையா? அங்கே வாக்குக்கு கட்டுப்பட்டு விட்டார். ஸோ அப்படின்னா சத்தியத்துக்கு முக்கியத்துவம் இல்லையானாக்கா அங்கே ஒரு ஜீவனுக்கு வந்து அதாவது ஒரு உபத்திரவம் ஏற்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய சத்தியம் வந்து செயல்படாதென்றால் அந்த சத்தியத்தை மீறி நம்ம வந்து அவங்கள காப்பாற்றுறது தான் மிக மிக முக்கியமானது இல்லையா? இதை வந்து திரௌபதியினுடைய துயில் உரியரும் போது பீஷ்மர் ஒருத்தரே எல்லாத்தையுமே நிறுத்தி இருக்கலாம் இல்லையா? துரியோதனால எதுவுமே செய்திருக்க முடியாது. பீஷ்மர் தன்னுடைய உடல் வலிமை கொண்டு அவர் வந்து சாதிச்சிருக்கலாம். நியாய தர்மத்தை அவர் வந்து செய்திருக்கலாம் இல்லையா? ஆனா அவர் கொடுத்த வாக்கிற்காக அவர் என்ன பண்ணார்? சைலண்டா நின்றுட்டார் இல்லையா? அதனாலதான் அவர் வந்து மரணத்தை ஸ்வீகரிக்க வேண்டியதாயிற்று. ஸோ இல்லைன்னா அவருமே வந்து பாண்டவர்கள் தரப்பிலே பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்து அவர் வந்து இவ்வளவு பெரிய போர் எல்லாமே வந்து தடுத்து நிறுத்தி இருக்கலாம், எல்லாமே செய்திருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம யோசிக்கலாம். வாழ்க்கையில ஒரு பர்டிகுலர் அதாவது ஒரு தீர்மானத்தை நாம் மேற்கொள்கின்றோம் என்றால் அந்த தீர்மானத்தினுடைய விளைவுகள் வந்து எந்த மாதிரி பாதிப்பு என்பதை நன்மையான தரப்புல இருக்கா இல்ல வந்து பாதகமான தரப்புல இருக்கான்றது என்பதை நாம கண்டிப்பா யோசிக்கணும். அந்த தீர்மானங்கள் நம்முடைய சுயநலத்துக்காக மட்டும் நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ அதாவது அடுத்தவங்களுக்கு பாதகத்தை விளைவிக்கிறதுனா அது கண்டிப்பா நம்முடைய சுயநலத்துக்கானது அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். இரண்யகசிபு கூட அதே மாதிரி வந்து கடுமையான தவங்கள் செய்தார் இல்லையா? ஸோ தவங்கள் செய்து இந்த பிரபஞ்சம் நடுங்கும் பொழுது அப்பயுமே பிரம்மர் வந்தார் என்று அது ஒரு எக்ஸ்ட்ரா நம்மளும் படிச்சிருக்கோம். நீல வாராகம், அடுத்து வந்து ஸ்வேத வாராகம் பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இரண்யகசிபுனுடைய வதம் வந்து பகவானுடைய அந்த வியாராக அவதாரத்துல வந்து வரதுன்றத நம்ம படிச்சோம். நீல வாராகம், ஸ்வேத வாராகம். ஓகே, ஒரு நிறுவனத்தின் பெரிய பொறுப்பில் உள்ளவர் வந்து எப்பவுமே அலர்ட்டா இருப்பாங்க. நாலா பக்கமுமே அவங்க பார்ப்பாங்க. ஓகே, ஆனா அந்த ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்க அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. பக்கத்து டிபார்ட்மெண்ட்ல என்ன நடக்கிறது அப்படிங்கறத பத்தி பெருசா அவங்க அந்த பொறுப்புக்கு அவங்க போகவே மாட்டாங்க. ஆனா இவங்க எல்லாரையுமே வந்து ஒரு கொடையின் கீழே வச்சுட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ப்ரொப்பரேட்டர் என்ன பண்ணுவாரு? அவர் எல்லா பக்கமே யோசிப்பார். ஸோ இது ஆன்மீகத்திலுமே பொருந்தும். த சுப்ரீம் லார்ட் இஸ் த சுப்ரீம் ப்ரொப்பரேட்டர் இல்லையா? நாம் எல்லாம் அவருடைய பின்ன பகுதிகள். நம்முடைய ஒவ்வொரு செயலுமே பகவானுடைய பார்வையின் கீழே தான் இயங்கின்னு இருக்கு. இதை நாம மறுக்க முடியாது இல்லையா? அப்ப அது எல்லாத்தையுமே எங்க டேமேஜ் வந்தாலும் பகவான் அந்த இடத்துல கண்டிப்பா வரணும். எந்த ரூபத்திலே வரார், வந்து அதை வந்து கட்டுப்படுத்துறார் இல்லையா? ஸோ அமைதியும் இணக்கமும் நிலவ எப்பொழுதும் எச்சரிக்கையுடனே இருக்கிறது இல்லையா? அது போல பிரபஞ்சத்தில் அமைதி இணக்கம் நிலவும் காத்து கொள்ள பிரம்மதேவன் ஃபர்ஸ்ட் இல்லையா அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பதவி அதுதான். ஏன்னா படைத்தல் என்பது இருக்கும்பொழுது உடனடியாக அவர் படைக்கிறது அழியறதா இருந்தா அது வேஸ்ட் இல்லையா? அதை வந்து ரட்சிக்கப்படணும். அதுக்கப்புறம் தான் அழிவு காலத்துலதான் அழிக்கப்பட வேண்டும். ஆமா, அந்தந்த காலகட்டங்கள என்ன நிகழணுமோ அதுதான் நிகழணும். எனவே அவர் மன்னர் பிராச்சீன பர்ஷத்தின் புதல்வர்களை நய உரைகள் மூலம் சமாதானப்படுத்தி அவங்கள வந்து சமாதானப்படுத்தி வச்சார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டு. ஓகே, நாம இன்னும் அதை நாளைக்கு முடிச்சிடலாம். இந்த ஸ்லோகங்கள் சின்ன சின்ன ஸ்லோகமா தான் இருக்கு. அதோட இந்த அத்தியாயம் வந்து இங்க முடிஞ்சதுனாக்கா அடுத்து ஒரே ஒரு அத்தியாயம் தான் இருக்கு. அதுவும் மிக குறைவான ஸ்லோகங்கள் தான். மோஸ்ட்லி 30 ஸ்லோகம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதோட இந்த 4ஆம் காண்டம் வந்து நிறைவு பெறுகிறது. மோஸ்ட்லி இன்னொரு வாரம், மேக்சிமம் ஒரு 10-15 நாள் முடிஞ்சிடும். ஓகே, ஸோ 31 ஸ்லோகம். அதுக்கப்புறம் நாம இந்த உத்தான பாதனுடைய அந்த ஃபேமிலி லீனேஜ். ஸோ யார் உத்தான பாதன்? ஸ்வயம்பு மனுனுடைய பிள்ளைகள் இல்லையா? ஸ்வயம்பு மனுக்கு எத்தனை பிள்ளைகள்? 3 பெண்கள், 2 ஆண் பிள்ளைகள் இல்லையா? படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? யாரெல்லாம்? தேவஹூதி, அதுக்கு பிரசூதி, ஆஹூதி இல்லையா? ஸோ இந்த 3 பெண்கள் 3 பேருக்கு, கர்தம முனிவருக்கு தேவஹூதி, அடுத்து வந்து பிரசூதி வந்து யாருக்கு கொடுத்தது? யாருக்கு கொடுத்தாங்க பிரசூதி? தட்சன் மாதாஜி கொடுத்தாங்க இல்லையா? ஆஹூதி யார் மணந்தாங்க?
ஆகுதி யாரு கொடுத்தா? ஆகுதி சந்த் பிரதீப் I think the one of the Muni, சந்திரன் கர்தமர் தேவகூதி. ஓகே, ஐ திங்க் he is also அவருமே வந்து ஒரு அந்த 7 சப்தரிஷிஸ்ல ஒருத்தர்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அந்த அந்த லீனேஜஸ் எல்லாமே நம்ம படித்தோம். அடுத்து வந்து பையன் சுயம்ப மனுனுடைய பிள்ளை 3rd கேண்டல் வந்து நம்ம படிச்சுட்டு வருது. ஸோ துருவ மகாராஜ் வந்து உத்தானபாதனுடைய மகன் இல்லையா? ஸோ அந்த லீனேஜ்லேருந்தே நம்ம இந்த மன்னர் பிரித்து இந்த பிராச்சீன பரிஷத் கூட அதே லீனேஜ் தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம எல்லாமே உத்தானபாதனை பற்றி படித்தோம். அவங்களுடைய பரம்பரா வம்சத்தில் இருந்தவங்க எல்லாருமே படிச்சிருக்கோம். இந்த பிரச்சேதர்கள் கூட அதே பிராச்சீன பரிஷத்தினுடைய பிள்ளைகள். அவர் வந்து அந்த பிரித்து மன்னரும் அதே லீனேஜ். ஸோ இப்படி இந்த 21 தலைமுறைகளை பற்றி எல்லாமே சொல்றது வந்து இந்த 4th காண்டம் வரைக்குமே நிறைவு பெறுகிறது. அப்புறம் நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது வந்து இன்னொன்று, அவர் யாரு? உத்தானபாதன். இன்னொன்று வந்து ரீகலெக்ட், அவங்களுக்குமே 7 பிள்ளைகள் ஆக்சுவலி. ஸோ 5th கேண்டோன். ஓகே, ஸோ பிரம்மாருடைய இது சுயம்பு மனுனுடைய பிள்ளைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ரிஷபதேவர்லாம் வருவார். பரத மகாராஜ் இவர் வந்து சுயம்பு மனுனுடைய பிள்ளைகள் வந்து யாருன்றது தெரியும். ஒரு நிமிஷம். சத்ருப்தா, இது இருங்க, இதுல இல்ல. ஐ திங்க் இன்னும் ஒரு ஆஹூதி ருச்சி முனி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீனலாஜிக்கல். ஓகே, ருச்சி முனியை வந்து மணக்கிறாங்க ஆஹூதி. ஓகே, ஸோ சுயம்புக்கு வந்து 2 பிள்ளைகள். ஒன்று உத்தானபாதன், பிரியாவர்த்தா. ஓகே, பிரியாவர்த்தானுடைய பிள்ளைகளை பற்றி தான் நம்ம அடுத்து 5th கேண்டோ எல்லாம் படிக்க போறோம். அந்த இதுல வந்தவர் தான் ரிஷபதேவர், பரத மகாராஜா எல்லாருமே. ஓகே, ஸோ எல்லாமே வந்து நம்ம அடுத்த காண்டத்துல படிப்போம். ஸோ இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அது. அதுல வந்து நம்ம இந்த பிரபஞ்ச தோற்றத்தையுமே படிப்போம். ஓகே, ஸோ ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள 14 லோகங்கள், அடுத்து வந்து 14 உலகங்கள், அடுத்து வந்து நரக உலகங்கள் படிப்போம். ஸோ 5th காண்டம். ஸோ கர்தம முனிவருக்கு 9 மகள்கள் இல்லையா? அடுத்து வந்து ஒரு மகன் வந்து கபிலமுனி. இது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம இதெல்லாம் இது ஜீனாலஜிக்கல் டேபிள், அதாவது 4th காண்டத்துல 1st சாப்டர் படிச்சிங்கனாக்கா இந்த ஃபேமிலி ட்ரீ ஆஃப் ஸ்வயம்பு மனுவை பற்றி நீங்கள் படிச்சுக்கலாம். இது ஆல்ரெடி படிச்சிருக்கோம், நம்ம பெயர்கள் வந்து நாம் மறந்து போயிடுறோம். ஓகே, அவ்வளோதான். வேற ஏதாவது டவுட் இருக்கா? அவருக்கு 3 பெண் பிள்ளைகள். 3 பெண் பிள்ளை. மாதாஜி, இப்ப வராகருக்கு பலவிதமான கலர்ல வருவாங்களா? நீங்க நீல வராகர் சொன்னீங்க. 2 படிச்சோம். ஸ்வேத வாராகர் தான் வந்து பூமியை வந்து மீட்டெடுத்து ஹிரண்யாட்சனை வந்து வதப்பார். ஓகே, அதன் பிறகு வந்து நரசிம்மராக தோன்றிய பிறகு இவரை வந்து ஹிரண்யகசிபை வதைக்கிறார். ஓகே, 2 வருது மாதாஜி, அது நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்வேத வாராகர் இல்ல வந்து என்ன, ஒருத்தர் சிவப்பு வராகர்ன்ட்டு சொல்லி ஒருத்தர் சொன்னாங்க, அது கேள்விப்பட்டேன், அதனாலதான் கேட்டேன். இல்ல மாதாஜி, நம்ம 3rd கேண்டோல நம்மளே படிச்சோம். ஸ்வேத வாராகம், நீல வாராகம். எனக்கு ஃபுல்லா என்னால ஒயிட் கலர் வெள்ளை கலரும் அப்புறம் வந்து வராக வந்து ஸ்வேத வராக. நம்ம இருக்கிறது வந்து ஸ்வேத வராக கல்பம் தான் இப்ப வந்து சொல்றோம். ஸ்வேத வாராகரால் தான் அவர் வந்து வதைக்கப்படுகிறார். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது மீண்டும் ஒரு வாட்டி படிக்கும்போது அது புரிய ஆரம்பிச்சிடும் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாரூபேஷ கிருபா சிந்துभ्यो च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे.